ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் 18 நாள் வகுப்பு பகவத்கீதா வகுப்புக்கு வரவேற்கிறேன். நம்ம இஸ்கான் மங்களூர்ல படிக்கிறோம். இப்போ கோயிலுக்கு வந்திருக்கோம். இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். ஒரே ஒரு வாட்டி நம்ம ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் மியூட்லயே படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. சரி, ஜானகிராமன் பிரபுஜி தான் படிக்க போறேன். ஹரே கிருஷ்ணா. இங்க இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். சத்தம் தான் கேட்குது, ஆளே காணும். அப்ப இங்க கீழே இருக்கீங்க. படிங்க பிரபுஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிராஞ்சஸ்ய ஜானாஞ்சன ஷலாகய சசுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் சாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபா கதா மஹ்யம் ததாதி ஸ்வ பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோஹ ஸ்ரீ யுத பதகமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவஸ்ய ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான் விதம் தம் ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சக கனவலலிதா ஸ்ரீ விதகான் விதாம்சச ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகாந்த ராதாகாந்த நமஸ்துதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தா மனேஸ்வரி ஈஸ்வரி விஷாவானு சூதே தேவி பிரணமாயி ஹரிபிரியே. வாஞ்சகல்ப தருப்சஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. நமோ பிரம்மண தேவாய கோ பிராமணா ஹிதாய ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மஹ மதாந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாமே கௌர விசேஷ நமः. குருவே கௌரசந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமோ நமः. ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ணா பிரேஷ்டாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின் இது நாமினே. நமஸ்துதே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாశ్చాత్య தேச தாரிணே பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூப ஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாகியம் நமாமி பக்த சூத்திகம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்தருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணார்ப்பணம். Thank you so much, Manji. Hare Krishna. பகவத்கீதையை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள். தான் முடிப்போம். இன்னைக்கு ஸ்டக் ஆகும். இன்னைக்கு 16வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதோட டைட்டில் என்னது? தெய்வாசுர சம்பத் விபாக யோகா அப்படின்னா என்னது? தெய்வீக குவாலிட்டிஸ், அது டிவைன் குவாலிட்டிஸ் அண்ட் அசுர குவாலிட்டிஸ். அதோட குவாலிட்டியை பத்தி தான் நம்ம பார்க்கணும். அது நம்ம கிட்டயே இருக்கு. அந்த குவாலிட்டிஸ் எல்லாம் என்னதுன்னு சொல்லிட்டு நம்மளே பார்த்து இந்த மொமெண்ட் நமக்கு தெரிஞ்சு கொடுத்து இது தெய்வீக அசுர குவாலிட்டிஸ்னா அதுல இருந்து விலகிடுறது நல்லது. இதெல்லாம் நம்ம படிக்கிறதுக்கு தான். இதெல்லாம் லைஃப் மேனுவல் தானே. ஸோ நம்மளே அனலைஸ் பண்ணி நம்ம படிக்கணும். நம்ம இது அவருடைய தெய்வீக அருள் அமைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா ஸ்ரீ ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இதெல்லாம் படிக்கிறோம்.
நேற்றுக்கு என்ன பார்த்தோம், அதோட ஒரு பரிசீலனை. ஜட உலகத்தில் ஜட உலகத்திலிருந்து ஆன்மீக உலகத்திற்கு எப்படி நம்மளை இங்கேருந்து அப்கிரேட் எப்படி பண்றது, நம்ம இந்த உலகத்திலிருந்து எப்படி ஆன்மீக உலகத்துக்கு போறது, அது எப்படி ஒன்லி த்ரூ பற்றின்மை அண்ட் சரணாகதி. ஃபர்ஸ்ட் பற்றின்மை, அந்த இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, ட்ரீ எல்லாம் பார்த்தோம். இதோட ட்ரீ ரெப்ளிகா தான். சோ அது எப்படின்னா நம்ம கீழே அந்த இதுல நல்ல செடுக்குல இருக்கும், அந்த பந்தம் பாசம் எல்லாத்தையும் போட்டு செடுக்குல இருக்கும். அதுல இருந்து எப்படி விடுபடனாக்கா, எப்படி நம்ம மேல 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 போய் ஆன்மீக உலகத்துக்கு எப்படி போலாம்னாக்கா ஒன்லி த்ரூ பற்றின்மை, தட் மீன்ஸ் டிட்டாச்மெண்ட் அண்ட் சரணாகதி. பகவான்கிட்ட நல்ல சரணாகதி பண்ணினோம்னா மெல்ல மெல்ல விட்டு விட்டு நம்ம மேல போயிடலாம். அப்புறம் இந்த உலகில் நமது பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலையை போற்றுதல், அதுவும் பார்த்தோம்னா அவர் தான் எல்லாம் கண்ட்ரோலர் அண்ட் ப்ரோப்பரேட்டர்ல படிச்சாங்க. அப்போ அதை பத்தி இது புகழ்த்தி எழுதிருந்தது. அப்புறம் வேதாந்தம் மற்றும் வேதங்களின் சுருக்கம். அப்புறம் எல்லாத்தையும் பகவான் தானே இருக்காரு, அவர் தான் வேதாந்தமும் பண்ணினார். அதுக்குள்ள இருக்கிற மேட்ரும் வேதாந்தம் தான். அண்ட் அதெல்லாம் படிச்சுட்டு நம்ம எங்க இலக்கு அடைய போறோம், பகவான் தான் அடைப்போம். சோ கிருஷ்ணரை அறிதல் என்பது அனைத்தையும் அறிவது. ஆனா ரொம்ப ரேர், அதுவும் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், சின்னதுதான் ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள், தெய்வீக குணங்கள். ஆழ்நிலைன்னா தெய்வீக குவாலிட்டிஸ். அப்புறம் அதில் என்னதுன்னு பார்க்கலாம், கொஞ்சம் டீடைல்ஸ் பார்க்கலாம். அப்புறம் அசுர குணம்னா என்னது, அதுதான் நிறைய கொடுத்துருக்கு. அசுர குணம் தான் நிறைய கொடுத்து, ஏன்னா அன்லிமிட்டட் நம்ம கிட்ட நிறைய இருக்கு, அதுல விடுபடணும். அப்புறம் தேர்வு, ரிசல்ட் என்னது, உச்ச இலக்கை நோக்கி தப்பித்தல்னா இந்த உலகத்துல நம்ம மாட்டின்னு தான் இருக்கோம், இதுல இருந்து எப்படி தப்பிச்சு போறதுன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். யார் படிக்க போறோம், ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. யாரும் இல்லையா? சாந்தி மாதாஜி வந்துட்டீங்களா? ஓகே மாதாஜி, அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிட்டேன். ஓகே படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ பகவான் உவாச்ச அபயம் சத்வ சம்சுத்திர் ஞான யோக யஸ்வத்திரிஹ தானம் தமஸ்ச யக்ஞஸ்ச ஸ்வாத்யாயஸ்தவ ஆர்ஜவம் அஹிம்சா சத்யம் அக்ரோதஸ் தியாகः சாந்திர் அபைஷுனம் தயா பூதேஷ் அலோலுப்த்வம் மார்தவம் க்ரீர் அசாபலம் தேஜக ஷமா திருதி ஷௌசம் அத்ரோஹோ நாதி மானிதா பவந்தி சம்பதம் தைவீம் அபிஜாதஸ்ய பாரதா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வருது மாதாஜி. எப்படி படிப்பழகு நல்லா படிச்சுட்டோம். ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் என்ன சொல்றார், அச்சமின்மை. முதல்ல என்னது, பயம். பயம்னா பயம் தெரியுமே, பயம். பயம் அப்படின்னா என்னது, அச்சமின்மை, பயமே இருக்கக்கூடாது. எப்போ பயம் இருக்காது, பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்தா பயம் இருக்காது. ஏன்னா அவர் தான் பாத்துக்கிறாரு. அந்த ஒரு நல்ல கான்பிடன்ஸ் இருக்கணும். பகவான்கிட்ட வந்தாச்சு, அவர்கிட்ட சரணடைந்து விட்டோம்னாக்கா ஒண்ணுத்துக்கு கவலை கிடையாது. ஏன்னா he will take care. நம்ம என்னதான் பிளான் பண்ண கூட வராது, அவ்வளவு அழகா அவர் பிளான் பண்றதுல அழகா உட்கார்ந்து. அதுக்கெல்லாம் நமக்கு தைரியம். நமக்கு என்னன்னா, அது எப்படி நம்ம அப்படி விடுறது, நம்ம பிளான் பண்ணதானே வேணும்னு சொல்லிட்டு விடமாட்டேக்கும். இப்ப நம்ம பிளான் பண்ணும்போது அது சொதப்பல் ஆயிடும். பட் நம்ம பகவான் பேர்ல நம்பிக்கை, ஏன்னா this been proved in I have seen in my life also and many people have said that நான் பண்ணியிருந்தா கூட இவ்வளவு நல்லா பண்ணிருக்க மாட்டேன், ஏன்னா பகவானோட பிளான்ல ரொம்ப அழகா எல்லாம் செட்டரேட் பண்ணிட்டார், ரொம்ப நல்லா நடந்தது அப்படிங்கிறாங்க. சோ அச்சமின்மை, சோ பயம் இருக்கவே வேண்டாம். ஏன்னா பகவான் பேர்ல நல்ல நம்பிக்கை. அப்புறம் தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். ஹரே கிருஷ்ணா அப்படின்னா என்னது, இப்போ அகத்தின் தூய்மை, வெளிப்புற தூய்மை. வெளிப்புற தூய்மை தெரியும், ஏன்னா குளிக்கணும், கிளீனா வச்சுக்கணும், பாடி கிளீனா. அகத்தின் தூய்மை எப்பவும் பகவானோட தியானத்துல பண்ணிடணும். அப்புறம் ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸ் நடக்கிறது, அதுக்கப்புறம் என்னெல்லாம் கிளாஸ் ஓகே ஜாயின் பண்ணணும். ஃபீஸ் எல்லாம் ஃபீஸ் ஏதாவது கேட்டாலாவது நமக்கு தோணும், அதெல்லாம் இவ்வளவு எல்லாம் கட்டுப்படி ஆகுதுப்பா, ரொம்ப செலவு ஜாஸ்தி, இந்த மாசம் முடியாது, அந்த மாதிரி ஏதாவது நம்ம எக்ஸ்கியூஸ் சொல்லலாம். புக் வாங்க சொன்னாலும் ரொம்ப கஷ்டம்ப்பா, புக் எல்லாம் வாங்க முடியாது, ஏதாவது சொல்லலாம். செலவு இருந்ததுனாக்க சொல்லலாம். எல்லாம் ஃப்ரீ தான் கோர்ஸ் எல்லாம். அப்படி ஒன்லி we expect you to give only time. இல்ல இந்த டைம் சரியில்லைன்னா டைமும் எக்கச்சக்க டைம். நம்ம காத்தால 6 மணில இருந்து ஆரம்பிக்கிறது, ராத்திரி 9 மணி வரைக்கும் இருப்பீங்க. லெவல் 1 எஸ்பெஷலி. ஏன்னா அதுதான் ஃபவுண்டேஷன் தான் நம்ம நல்லா படிக்கணும். ஃபவுண்டேஷன்ல யூ ஷுட் கீப் ஆன் ரிப்பீட்டிங். அப்புறம் லெவல் 2 எல்லாம் போகணும். லெவல் 2, லெவல் 3, லெவல் அது பண்ணலாம். ஆனா ஃபவுண்டேஷன் வீக்கா இருக்கக்கூடாது, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு நம்ம பண்ணிட்டே இருக்கோம். இப்ப நம்ம கிளாஸே பார்த்தா, இப்போ பவிதா மாதாஜி எல்லாம் இப்போ ஹையர் லெவல் போயாச்சு. பிரபுஜி எங்க, ஜானகிராமன் பிரபுஜி எல்லாம் ஐ திங்க் more than 2 years he must be doing level 1. சும்மா உட்காந்துட்டு இருப்பாங்களா, இல்லாட்டி டிவி சீரியல் பார்ப்போம்.
அப்ப இது பண்ணலாமே. சோ இந்த மாதிரி நம்ம ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். அப்ப இந்த மாதிரி என்னோட கிளாஸ்ல வந்து ஞானமும் அவருக்கு விருத்தியாகுது. அவருக்கு என்னை விட நிறைய ஞானம் இருக்கும். இருந்தாலும் நல்ல காரியம் விஷயங்கள் தானே காதுக்கு போகுதுன்னு சொல்லிட்டு என்ன அட்டென்ட் பண்ணுவாங்க. சோ இந்த மாதிரி உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கணும் ஸ்டார்ட் அட்டெண்டிங் கிளாஸஸ். அப்புறம் நம்ம கிளாஸ்ன்னு சொல்லி எனிதிங் இல்ல ஒரு யூடியூப் பார்த்தோம் அந்த இதுனாக்கா என்னது ஒரு கண்டிப்பா நம்ம இந்த டைம்ல வரணும், இந்த டைம் வரைக்கும் உட்காரணும், அது மாதிரி எல்லாம் இருக்கும். யூடியூப்னா நம்மளே ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், அப்புறம் திரும்பி பார்க்கலாம், அது மாதிரி இருக்கும். ஆனா இந்த மாதிரி ஏதோ ஒரு கிளாஸ்ல நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம்னா அட்டென்ட் பண்ணணும். அதே போல தானம், தானம் நல்ல பேர் அது இன்னும் வரப்போறது இன்னைக்கு இல்லை நாளைத்த சாப்டர்ல வரும். தானமும் யாருக்கு பார்த்து கொடுக்கணும் அதெல்லாம் கொடுத்து. அப்புறம் சுய கட்டுப்பாடு, டெஃபினெட்லி தட் இஸ் ஆல்சோ மனசையும் இது இந்திரியங்களை எல்லாம் கட்டுப்படுத்தி தான் நம்ம வந்து முன்னேற முடியும். ஸோ இது ஆல்வேஸ் நம்ம வந்து அது நம்ம 3rd 4th சாப்டர்ல இருந்தே பார்த்தோம்னா கட்டுப்பாடு வேணும். அப்புறம் யாகம் செய்தல், பகவானை நோக்கி இந்த யாகம் யஜ்ஞம் எல்லாம் பண்ணதான் வேணும். இல்ல நான் ஒரு மாதிரி நல்லா பண்டிட் ஸ்டேஜ்ல வந்தாச்சு இப்போ இன்னைக்கு இந்த பேசிக் இந்த யாகம் யஜ்ஞம்லாம் வேண்டாம் சொல்லக்கூடாது. அதெல்லாம் பண்ணிட்டே தான் இருக்கும். பண்ணிட்டே இருந்தாதான் இது நம்மளோட வளர்ச்சி சரியா இருக்கும். சோ அந்த யாகம் யஜ்ஞம்லாம் பண்ணணும். வேதங்களை கற்றல், அதே போலதான் இந்த ஆன்மீக ஞானத்தை புரிவது வேதங்களை கற்றல். தவம், எளிமை, அஹிம்சை, வாய்மை, கோபத்திலிருந்து விடுபட்ட தன்மை. அப்புறம் துறவு, துறவுன்னா என்னது? நத்திங் இஸ் மைண்ட், எல்லாமே எனக்கு பகவான் கொடுத்திருக்காரு, அதை அனுபவிக்கிறேன், அவ்வளவுதான். இப்ப என்னுடைய சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்க வேண்டியது. ஜஸ்ட் துறவுனா என்னது? டிட்டாச்சா இருக்கணும், எல்லாத்துலேருந்து கொஞ்சம் டிட்டாச்சா. அப்புறம் சாந்தி, மனசு அமைதி. குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, இது மெயினா அடல்ட்ஸ்க்கு தான். குழந்தைகளுக்கு எல்லாம் சொல்லிக்கும்போது நினைச்சிட்டேன் குற்றம், அது குழந்தைகளுக்கு என்ன தெரியும் குற்றம் காண்பதில், அது ஒண்ணுமே தெரியாது. ஆனா மோஸ்ட்லி நம்மள மாதிரி உள்ளவர்களுக்கு தான் அந்த ஒரு இது இருக்கும். யாரை பார்த்தாலும் என்ன வி எக்ஸ்பெக்ட், நம்ம இப்படி இருக்கோமே அப்ப அவன் ஏன் இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு நமக்கு அந்த எக்ஸ்பெக்டேஷன் நம்ம வந்து குத்தம் கண்டுபிடிப்போம். ஏன் இப்படி பண்றான், ஏன் இப்படி பண்றது இல்லை அப்படின்னு. அது அவசியமே இல்லையே. அந்த மாதிரி பண்ண வேண்டாம், யாரையும் வந்து குத்தம் காட்ட வேண்டாம். இதெல்லாம் அசுர குவாலிட்டிஸ் போட்டுருக்குன்னா அதனால நம்ம தான் பார்க்கணும் இதெல்லாம் எது நம்ம கிட்ட இருந்ததுன்னா கோபம் வருதா ஃபர்ஸ்ட் அதை கட் பண்ணணும். அப்புறம் இதெல்லாம் என்னெல்லாம் நம்ம கிட்ட இருக்கோ அதெல்லாம் விட்டு வைக்கலாம். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, எல்லா உயிர்களின் மீது கருணை, கம்பேஷன். பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை, கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், மன்னிக்கும் தன்மை. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மன்னிக்கும் தன்மை இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நான் முகம் பார்க்க மாட்டேன், செத்தான மறுபடியும் என்னெல்லாமோ டயலாக்லாம் பேசுவாங்களே, அதெல்லாம் வீண் பேச்சு தானே. அவசியமே இருக்கிறது ஃபியூ இயர்ஸ் தான் இருக்க போறோம். அதுக்கப்புறம் என்ன அடுத்த ஜென்மத்தை பார்க்க போறோமா ஒண்ணும் தெரியாது நமக்கு. அந்த இதுல நமக்கு ப்ரைடு இதெல்லாம் வேண்டாம். எல்லாருமே மன்னித்து ஏத்துக்கணும். ஏன்னா எல்லாருக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கான்னு தெரிஞ்சு நம்ம அந்த லெவல் வரைக்கும் போகவே மாட்டோம். மன்னிக்கும் தன்மை. அப்புறம் தைரியம், அதான் ஃபர்ஸ்ட் நமக்கு அச்சமின்மைனாலே அதேதான் ஆப்போசிட். தைரியம், தூய்மை, பொறாமையின்மை. அப்புறம் மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல், அது வர அடல்ட்ஸ் மெயினா நம்மளதான் நான் எப்பவுமே நினைச்சுப்பேன். இதெல்லாம் நம்ம அடல்ட்ஸ்க்கு தான் போட்டிருப்பேன். ஆஃப்டர் ஒரு சர்டன் ஸ்டேஜ் ஆயிடுச்சுன்னா நம்ம ஒரு மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்லாம் வந்து எனக்கு யாரும் மரியாதை கொடுக்கல, எங்கிட்ட பேசல, அப்படி போனா என்னை பார்க்கவே இல்லை அவன் அப்படின்னு அவன் ஏதோ ஒரு தாட்ல போயிருப்பான். ஆனா நம்ம அதுக்கு ஒரு கதையெல்லாம் வச்சு காது கண்ணு மூக்கெல்லாம் வச்சு ஒரு ஸ்டோரி பண்ணி அவன் அன்னைக்கு நான் பார்த்து எனக்கு பேசவே இல்லைன்னு அவன்கிட்ட போய் கேட்டு, அப்படியா நீங்க போனீங்களா, நான் கவனிக்கவே இல்லையான்னு. இல்லையே என்ன பார்த்துட்டே போனேன், அவன் தாட்ல ஏதோ இருக்கும் நம்மளை பார்த்துன்னு போயிருப்பான். சோ இதெல்லாம் வந்து ஜென்ரலா நடக்கப்பட்டது. ஸோ வி ஷுட் ஆல்வேஸ் ட்ரை டு எஸ்கியூஸ் பீப்புள் அண்ட் மரியாதை வந்து எதிர்பார்க்கவே வேண்டாம். நமக்கு மரியாதை இருக்குன்னு கொடுக்கணும்னு நினைச்சா நம்ம டிமாண்ட் பண்ண வேண்டாம். அவளை நம்ம ஷுட் கமாண்ட் ரெஸ்பெக்ட் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்மளை பார்த்தா மரியாதை வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. வரலையா நோ ப்ராப்ளம், நம்ம எல்லாம் பெரிய கிரேட்டு கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கிரேட்டே கிடையாது. அவன் எதுக்கு நம்ம எதிர்பார்க்கவும் வேண்டாம் அந்த மாதிரி. அப்புறம் மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள். எல்லாம் பண்ணக்கூடாது போட்டிருக்கேன். ஓகே, அவ இந்த மாதிரி எல்லாம் தெய்வீக குணங்கள்லாம் இருக்கு. பரதனின் மைந்தனே தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. இதெல்லாமே தெய்வீக இது. ஓகே, நான் இங்க நடுவுல வேற என்னத்தையும் நினைச்சுட்டு அசுர குவாலிட்டி சொல்லிட்டேன். எஸ், யாரு? பபிதா மாதாஜி. நெட்டு சரியா இருக்கா? படிக்க முடியுமா? ஹரே கிருஷ்ணா. பபிதா மாதாஜி படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, படிங்க. இங்க காணோம், சத்தமே வரலையே. कृष्ण माताजी. तंबो दर्पो अभिमानश्च क्रोध बाहुष्यम् एव च अज्ञानं चाभिजातस्य पार्थ संपदम् आसु. ரொம்பவே மோசம் இன்னைக்கு உங்களோட நெட் பபிதா மாதாஜி. பில்குல் இது இல்ல, கோஆபரேட் பண்றது இல்ல. ஓகே, அப்ப இது என்னது? பிரித்தாவின் மைந்தனே தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம். அதுல வந்து கோபமின்மை எல்லாம் போட்டிருந்தது இல்லையா, இதெல்லாம் அதோட ஆப்போசிட்.
இது கோபம், கொடூரம், அறியாமை, கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்கள் ஆகும். அப்ப இந்த மாதிரி நம்ம கிட்ட ஏதாவது இருந்தனாக்க விட்டுடணும் அப்படி. எஸ், அப்ப நம்மில் உள்ள தெய்வ குணங்களை எப்படி நம்மில் உள்ள தெய்வீக குணங்களை எப்படி வளர்ப்பது, நம்மில் உள்ள பேயை எப்படி தோற்கடிப்பது, போயிடுது எப்படின்னு விட்டு போயிடுது. ஓகே, சாரி. அப்ப அது எப்படி நம்மளோட தெய்வீக குவாலிட்டிஸ் எப்படி வளர்த்துறது, எப்படி அசுர குவாலிட்டி ஏதாவது பேய் குவாலிட்டி இருக்குன்னா அது எப்படி நம்ம போக்குறது. இப்ப நண்பர்கள் ஃபர்ஸ்ட் என்னதுன்னா சங்கம், சாது சங்கம் நம்ம கேட்டிருக்கோம். சாது சங்கம் நல்லதா இருக்கும். என்னன்னா நல்லதுன்னா சாது டிவோட்டிஸோட சங்கம் நம்ம கிட்ட எப்பவுமே இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த மாதிரி கிளாஸஸ் தான் அட்டன் பண்ணணும். வேற ஏதாவது இருக்கும், சம் கிளாஸஸ் சம்திங் வில் பி தேர். அப்ப அந்த மாதிரி சாது சங்கல இருக்கும்போது என்ன நல்லதுதான் நம்ம கேட்போம். நல்லது கேட்டா என்ன வரும், நல்லது பேசுவோம். இல்லாட்டா பொறாமை, எரிச்சல், இதெல்லாம் அந்த மாதிரி கிட்டி பாட்டி நிறைய பேர் எனக்கு ஒரு ஏஜ் ஆக்கு அப்புறம் இந்த கிட்டி பாட்டின்னு எல்லாம் போவாங்க. அது ஒரு என்ஜாய்மெண்ட் தான் இருக்கும். ஆனா எப்படி அதுல எல்லாம் ட்ரூ ஃப்ரெண்ட்ஸே இருக்காது இல்லையா, அது ஒரு பொறாமை அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி போகாம இந்த மாதிரி சாது சங்கத்துல தெய்வீக குவாலிட்டிஸை வளர்த்துக்கிறது இதுதான் நல்லது. உங்கள் நண்பர்களை புத்திசாலித்தனமாக தேர்வு செய்யவும். அப்புறம் என்ன பண்ணலாம், சுத்திகரிப்பு செயல்முறை என்னெல்லாம் பண்ணலாம், பக்தி சேவைகள் ஜப்பா பண்ணலாம். இது ஒரு பக்தி சேவை தான். அதே போல கிளாஸ் அட்டன் பண்றது ஒரு பக்தி சேவை மாதிரி இதுவும். அது நமக்கு வேண்டிதான் பண்றோம், நமக்கு வேண்டினாலும் அது பகவானை நினைத்து தானே பண்றோம். சோ அது ஜப்பா பண்றது இஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட். பக்தி சேவைகள்ல கோஷம் இடுதல் அப்படின்னா ஜப்பா பண்றது, சாஸ்திரங்களை கேட்பது காதால, அப்புறம் பிரசாதத்தை கௌரவித்தல். பகவானுக்கு 3 வேளை நம்ம சாப்பிடறோம்னு 3 வேளையும் பகவானுக்கு புதுசு புதுசா நம்ம பண்றோம்னு பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு நம்ம சாப்பிடணும். அந்த மாதிரி அப்ப எது பண்ணினாலும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணணும். அந்த மாதிரி இதெல்லாம் தான் டிவோஷனல். அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட பியூரிஃபை ஆயிடும் மைண்ட், எவ்ரி திங் கெட்ஸ் பியூரிஃபைட். ஸோ இதான் கீகோ கான்செப்ட். கீகோல ஆக்சுவல் கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் இருக்கும், குட்ஸ் இன் குட்ஸ் அவுட். யாரோ கம்ப்யூட்டர் ஐடி இதுல இருக்கிறவங்களுக்கு தெரியும், ப்ரோக்ராமிங் யாரோ பண்றீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல இல்லாட்டா கார்பேஜும் இப்படி வேணும் நம்ம சொல்லலாம். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன வரும், ஃபர்ஸ்ட் மனசுல தாட் தான் வரும். நல்லதோ கெட்டதோ ஃபர்ஸ்ட் தாட் வரும். ஒரு கெட்டது பண்ணனாலும் பண்ணட்டுமா, ஒரு திருடட்டுமா, பொய் சொல்லட்டுமா, அவனை கொலை பண்ணுவேன், ஏதாவது கெட்டது நினைவு வரும். அப்புறம் அது வாயால வார்த்தையா மாறும். அப்புறம் செயல்ல வரும். அந்த செயல் பண்ணி அப்புறம் என்னது பழக்கமாயிடும். அப்புறம் அவங்க குணமே அந்த மாதிரி மாறிவிடும். அதே போலதான் நல்ல காரியங்கள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மனசுல என்ன வரும், சரி இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்களே மாதாஜி, வேணா கிளாஸஸ் எல்லாம் போய் பார்க்கலாமே, லெவல் 2 ஓப்பன் பண்ண. நானும் 2 நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நானும் பபிதா மாதாஜி பேசிக்கிறேன், இன்னும் ஓப்பன் பண்ணலையா, அவங்க இன்னும் ஓப்பன் பண்ணலையா, இன்னைக்கு நாளைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த லிங்க் எல்லாம் போட்டு கரெக்டா தயார் பண்ணாங்க. எல்லாரும் இந்த கோயில் இப்போ பிஸியா இருக்காங்க. இப்ப நம்ம கோயில் ரீஓப்பனிங் சாஃப்ட் ஓப்பனிங் அதுல பிஸியா இருக்கும்போது கொஞ்சம் டெக்னிக்கல் எல்லாருமே இப்ப போறாங்க. இப்போ இந்த வாரம் எண்டுல எல்லாம் கிராண்ட் செலிப்ரேஷன். உங்களுக்கு கூட யாருக்காவது போகணும் இல்ல, அங்க பக்கத்துல இருக்கீங்கன்னாக்கா போகலாம். கடைசி மொமெண்ட்ல உங்களுக்கு பிளான் பண்ணீங்கன்னா கூட போகலாம். தேர் இழுக்கல் ஃபெஸ்டிவல்லாம் இருக்கும். யூ ஆல் கேன் பார்ட்டிசிபேட். ஓகே, அது அப்புறம் என்னது, அதுல கொஞ்சம் பிஸியா இருக்கிறதுனால தான் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஐ எம் நாட் வெரி ஷுவர். ஏன்னா நாங்க கேட்டுட்டே இருக்கோம், இன்னும் ஆகலையா, வெயிட் பண்றாங்க எல்லாரும் ஜாயின் பண்றதுக்கு வெயிட் பண்றாங்க அப்படின்னு. ஸோ மனசுல ஃபர்ஸ்ட் எண்ணம் வரணும், ஜாயின் பண்ணணும், படிக்கணும், என்னவோ சொல்றாங்களே, வேணா செகண்ட் லெவலும் போய் பார்க்கலாம் அப்படின்னு. இல்லையா, எனக்கான கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னா லெவல் 1 பண்ணலாமே. லெவல் 1 இப்படி கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்கும்போதே லெவல் 2 பண்ணலாம். லெவல் 2 என்னது, வாரத்துக்கு 2 நாள் தான், அதனால யூ கேன் டூ கம். ஸோ ஃபர்ஸ்ட் மனசுல எண்ணம் வரும். அதாவது நல்லது பண்ணணும் அப்படி ஃபர்ஸ்ட்ல மனசுல எண்ணம் வரணும். அப்புறம் சொற்களால நம்ம பேசுவோம், அதை நல்லது பேசுவோம். அப்புறம் செயல்ல காட்டுவோம். நல்லதெல்லாம் செயல்ல காட்டும் போது அதே பழக்கம். ஹரே கிருஷ்ணா இப்ப அப்படிதான் எடுத்து யாரு பார்த்தாலும் ஒரு ஹரே கிருஷ்ணா தான். வீட்டுல மனுஷன் எல்லாருமே இதா இருக்கா, டிஃப்ரெண்டா இருக்கா. என்னோட வீட்டை சொல்றேன், இப்படி இருக்கலையே நீ இப்படி இவ்வளவு டிஃப்ரெண்ட் ஆயிட்டேன்னு. கெட்டு போல இல்லையா, நல்லது தானே சொல்றேன் இல்லையா, ஹரே கிருஷ்ணா தானே சொல்றேன் அப்படின்னு. சரி, இது பழக்கம் ஆயிடுது. நம்ம அந்த ஒரு இதுல இருக்கோம், காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் இதே தான். அந்த கிளாஸ் என்ன, இந்த கிளாஸ் என்ன, டிவோட்டிவ் போன் அது இது பண்ணும்போது என்ன, அதே பேச்சு தான். எந்த நேரமும் அதே பேச்சு தான். சோ நம்ம பழக்கமே ஆயிடும். அப்புறம் எனக்கு குணமே மாறிவிடும், நமக்கு தெரியாது. we think we are the same. ஆனா நம்ம வெளி மனுஷா எப்போது பார்க்கும்போது அவங்க சொல்லுவாங்க, ரொம்ப மாறி போயிட்டேன் அப்படின்னு. நல்லதா மாறினா நல்லது தானே, யார் மூலமா நல்லதா மாறினா இட்ஸ் வெல்கம், ஆல்வேஸ் இட்ஸ் வெல்கம். சோ இதான் ஈகோ கான்செப்ட் அப்படின்னு கார்பேஜ். அப்போ பக்தி வாழ்க்கையை எப்போது தொடங்குவது. சரி, எல்லாம் இப்ப ரெடியா இருக்கோம் நாங்க, அப்ப எப்ப ஆரம்பிக்கலாம் அப்படின்னு. 60 வயசா, 70 வயசா, 80 வயசா, இல்ல மெதுவா எல்லாம் முடிஞ்சு எல்லாம் பேரம் பேத்தையெல்லாம் எடுத்து அவங்களுக்கு கல்யாணம் ஆகி எல்லாம் செட்டில் ஆனப்ப ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நமக்கு இது இருக்காது, ஸ்ட்ரென்த் இருக்காது, புரிஞ்சுக்க முடியாது அந்த மாதிரி. சோ இவர் யாரு, பிரகலாத் மகாராஜா எப்ப ஆரம்பிச்சாரு. பிரகலாத் மகாராஜ் எப்படி பிறக்கிறதுக்கு முன்பே ஆரம்பிச்சுட்டார். அப்ப நம்மளை பத்தி கேட்கவே வேண்டாம். earlier the better. இன்னைக்கு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், இன்னைக்கு இந்த 18 days கோர்ஸ் இப்ப ஆரம்பிச்சிருக்கோம், இனிமேல இருந்து ஆரம்பிக்கிறோம்.
இனிமேல இருந்து நம்ம பக்தி மார்க்கத்துல போயிட்டு இருக்கோம். ஏன்னா இதை தவிர நமக்கு இந்த இக்கட்டான இந்த ஒரு உலகத்துல இருக்கோம், இங்கே வெளிப்படுறதுக்கு வேற வழி இல்லை. இப்ப நம்ம பண்ணலன்னா ஓகே, ஆஃப்டர் நெக்ஸ்ட் இயர் பண்ணலாம், நெக்ஸ்ட் 10 வருஷத்துக்கு அப்புறம் பண்ணலாம், நோ இது டிலே ஆகும். இன்னும் போக போக என்னன்னு இந்த சின்ன பசங்க படிக்கிற போல எல்லாம் ஷார்ப் பிரெயின் நமக்கு இல்ல, கிராஸ்பிங் பவர் கம்மியாயிடுது, எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடுது நம்ம எல்லாமே இல்லையா, யூஸ்டப் ஆயிடுறது. அப்ப எல்லாம் ஸோ ஏர்லியர் த பெட்டர். இப்ப நம்ம வந்து ஒரு வயசுல இருக்கோம்னா சரி, நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இப்பதான் வந்திருக்கு, சரி இப்போல இருந்து நம்ம பண்ணிட்டு போகணும், சரி கீழே விழாம பார்த்துட்டு நம்ம முன்னுக்கு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு. இந்த பாக்கியம் எல்லாருக்கும் வராது. இப்ப நீங்க எல்லாம் கண்டினியூ பண்ற பீப்புள் ஆர் வெரி லக்கி. நான் என்னோட எப்போ நினைச்சுப்பேன், ஏதோ யாரோ தப்பு நல்லா பண்ணிருக்காங்க, நான் பண்ணேன்னா தெரியாது, எங்க அம்மா அப்பாவோ யாரோ பண்ணனால தான் நான் இன்னும் நிலைத்து இருக்கேன். இல்லாட்ட நெகட்டிவா பேசுறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. ஏய் வேற வேலை இல்லையா, உட்காந்து என்ன எக்ஸசைஸ் இல்ல அது இதுவாங்க. பட் இது பிடிச்சு போயிடுது, ஜப்பா பண்றது பிடிச்சு போயிடுது. அண்ட் எல்லாமே யூ ஸ்டார்ட் என்ஜாயிங். எல்லாமே நமக்கு அமிர்தமா இருக்கு இது இந்த பாத். அப்போ நமக்கு இதுல விடுபட்டு போகணும்னு தோண மாட்டேங்குது. சோ நம்ம வந்து ஓகே, பெட்டர் லேட் தென் நெவர், அட்லீஸ்ட் இப்போது ஆரம்பிச்சேனே அப்படின்னு அந்த சந்தோஷத்தை ஆரம்பிக்கிறேன். அண்ட் இப்போ படிக்கிறதெல்லாம் வேஸ்டும் ஆகும் இல்ல, அதுக்குள்ள நமக்கு மோட்சம் கிடைக்கலன்னா மோட்சம் மட்டும் விடலாம். இப்போ நம்ம சந்தோஷமா இருக்கோமா, அதை இப்போ இப்போதைக்கு பார்க்கலாம். அப்புறம் இருக்கு நம்ம இதுல வரணும், நாளைக்கு இந்த சாப்டர்ல எல்லாம் வரும். சோ இது வந்து பிரகலாத் மகாராஜ் எப்படி அவர் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி அம்மாவோட வயசுல இருக்கும் போதே அவர் நல்ல கதையெல்லாம் கேட்டு ஆன்மீகத்துல, அதனாலதான் நீ வெளியில அரக்க குலத்துல பிறந்தாலும் அவ அப்பா ஹிரண்யகசிபே நமக சொல்லி ஊர் முழுக்க அப்படி சொல்றாங்க. ஆனா இந்த குழந்தை மாத்திரம் என்னது நாராயணா நம்ம தான் சொல்றது. ஏன்னா அவ்வளவு வந்து ஸ்ட்ராங், அதுக்கு நல்ல ஒரு பேசிக் கன்செப்ட் நல்லா புரிஞ்சு போய் அந்த மாதிரி சொல்றேன். சோ அந்த ஸ்டோரி மோஸ்ட்லி எல்லாரும் தெரியும் பிரகலாத் மகாராஜ் கூட. சோ நம்ம எப்ப ஆரம்பிக்கணும், சின்ன வயசுலயா பெரியவாளா இல்ல வயசான ஆரம்பிக்கணும், நம்மளே டிசைட் பண்ணணும். ஏர்லியர் தான் பெட்டர். எவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிக்கிறோமோ இதுதான் நம்ம இப்ப ஆரம்பிக்கணும்னா இதுதான் பெஸ்ட். பகவான் இப்பதான் நமக்கு வழி விட்டுருக்காரு. இப்போல இருந்து நம்ம நல்லா ஸ்டடியா பண்ணிட்டு போகணும். ஒன்லி 18 days கோர்ஸ்ல தான் நம்ம வந்து ஜப்பா பண்ணணும், அதுக்கப்புறம் மறந்தோம்னா அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எஸ் ஜெயந்தி மாதாஜி படிங்க. हरे कृष्ण माताजी। மாதாஜி दैवी संपत् विमोक्षाय निबन्धाय सूरिमदा माशुष संपदं दैवीम् अभिजातोऽसि पाण्डव। हरे कृष्ण माताजी। தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை. முக்தினா நம்ம அந்த கோலோக பிருந்தாவனம் போயிட்டு தான் முக்தி. யாரு கண்டா அப்படி இல்லை, நம்ம இருக்கிற உலகத்திலேயே நம்ம முக்தி காணலாம்னு சொல்லிட்டு ஸ்லோகால வருது. நம்ம இந்த உலகத்திலேயே இப்பவே இதே ஜென்மத்துல யூ வில் கெட் த சேம் பிளஸ். புக்தி கிடைத்தப்புறம் நமக்கு என்ன ஒரு ஆனந்தம் கிடைக்குமோ அதே நமக்கு வந்து இப்பவே நமக்கு கிடைக்கும். சோ அந்த ஒரு திருப்தி மெயினா என்ன, நம்ம பீஸ், அந்த ஒரு பீஸ் இருந்தாலே போருமே இல்லையா. சோ அந்த இது நமக்கு வந்து அனுபவிக்கலாம் இங்கே. சோ தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை, அசுர குணங்களோ பந்தப்படுத்துபவை. பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். கிருஷ்ணா தட்டி கொடுக்கிறார், டோன்ட் வரி, உனக்கு அந்த ப்ராப்ளம் எல்லாம் இல்ல. நீ பிறக்கும் போதே நல்ல தெய்வீக குவாலிட்டிஸ் தான் பிறந்திருக்க, அதனால இன்னமும் நல்லா வந்து வளர்த்துட்டு இது பண்ண. யாரும் இல்லையா. भूत सर्गो लोके अस्मिन् दैव आसुर एव च दैवो विश्रतः प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. மிருதாவின் மைந்தனே, இவ்வுலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். தெய்வீக குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாய். ஆல்ரெடி கொஞ்சம் செகண்ட் இதுல கொடுத்தாச்சு கொஞ்சமா, ஆனா இன்னமும் டீட்டெயிலா அவர் சொல்ல போறாரு. அசுர குவாலிட்டிஸ்ல நிறைய இருக்கு. சோ அதை பத்தி இனிமே நான் வந்து சொல்றேன், நீ வந்து கேட்டுக்கோ அப்படின்னு. प्रवृत्तिं च निवृत्तिं च जडाना विदुर आसुराः न शौचं नापि चाचारो न सत्यं तेषु विद्यते. அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அறிவதில்லை. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. பேசிக்கா இப்ப ஒரு இது எக்ஸாம்பிளுக்கு இது கொடுத்துருக்காங்க, கரெக்ட் தான். இந்த மாதிரி கள்ளும் என்னெல்லாம் என்னது புலனுணர்ச்சிக்கு அதை திருப்திப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் என்ஜாய் பண்ணலாமோ, டான்ஸ் ஆட்டு பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் அந்த மாதிரி பண்ணும்போது அவளெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. they feel that is what is life. ஒரு we have got only one life அப்படின்னு பேசுவாங்க. இவங்ககிட்ட கேட்டுன்னா இருக்கிற ஒரு லைஃப், அடுத்த ஜென்மத்தை யாரு பார்த்தா, முன்னாடி ஜென்மத்தை யாரு பார்த்தா, இப்போ ஒரு ஜென்மம் கொடுத்துருக்காங்க இல்லையா, நல்லா என்ஜாய் பண்ணலாம். அவளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம படிக்கிறப்பல ஒரு கிளாஸ் வர மாட்டாங்க, இல்ல பெரியவாதான் வீட்டுல சொன்னா கேட்பாங்களா, பெரியவாளும் பண்றாங்களா இருக்கலாம், தெரியாது, நமக்கு தெரியாது. ஆனா இதுதான் அவங்களுக்கு நாட்டம். இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு இப்ப வரதுனால என்ன இருந்ததுனால அவளுடைய சூசைட் கேசஸ் நிறைய பார்க்கணும் நம்ம இல்லையா. சின்ன குழந்தைகள பார்க்க மாட்டோம், வயசானவங்களையும் பார்க்க மாட்டோம். எவ்வளவு வறுமை இருந்தாலும், எவ்வளவு மனசு துயரம் இருக்கும், எவ்வளவு வியாதிகள் இருக்கும், அப்போ பல்ல கடிச்சு நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருப்பான். ஆனா அந்த யங்ஸ்டர்ஸ் பண்ற கூத்திருக்கே அது படிச்ச முட்டாள்கள்.
பிரபுபாதம் எழுதும்போது நான் நினைச்சு கரெக்டா தான் எழுதுறாரு. படிச்ச முட்டாள்கள் IIT எல்லாம் படிக்கணும்னா எவ்வளவு இது, அதெல்லாம் வந்துட்டு அப்புறம் பார்த்தா நியூஸ் வருது சூசைடு. அதெல்லாம் மார்க் வாங்கணும்னு எவ்வளவு கஷ்டம், அம்மா அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பா, அது ஒரு தாட் வராம அவங்க இந்த மாதிரி பண்றாங்களே அப்படின்னு. அதுல என்ன தெரியாது, வளர்ப்பும் சரியில்லை, அந்த குழந்தைகளும் சொன்னபடி கேட்காம அந்த மாதிரி. இப்ப நம்ம வந்து அட்லீஸ்ட் நம்ம வீட்டுல நம்ம நல்லா இருக்கலாம், நம்ம வேற என்ன பண்ண முடியும் இல்லையா, சொல்லி பாக்குறது கேட்டா சரி, இல்லாட்டா அவளுடைய இஷ்டம். சோ இந்த மாதிரி உள்ள அவளுக்கு தெரிய மாட்டேங்குது எது நல்லது, எப்படி எதை ஃபாலோ பண்ணணும், எது ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு தெரிய மாட்டேங்குது. அதனால சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து இந்த ட்ரெயின் பண்ணணும், எல்லாம் நல்லது. நம்ம வீட்லயும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும். ISKCON எல்லாம் ஹெல்ப் பண்றது, இந்த மாதிரி கிளாஸஸ் எல்லாம் பண்றாங்க. மெயினா ஃபீஸ் கிடையாது, ஃபீஸ் இருந்தாலும் நான் சொல்லுவேன் வேண்டாப்பா, அதெல்லாம் இவ்வளவு எல்லாம் ஃபீஸ் எல்லாம் கட்டி படிக்க முடியாது. ஏன்னா இருக்காங்க ISKCON, இப்ப பாம்பேலயே இருக்கிற ISKCON எல்லாம் வந்து they are charging fees. அவன் பாம்பேல இருந்தாலும் I am not learning from there. Luckily it happened. நான் வந்து பெங்களூரோட லக்கிலி பார்த்ததுனால இப்போ நான் ஜாயின் பண்ணும்போது இப்போ only level 1, level 2, level 3 பண்ணும்போது luckily it happened. ஸோ எல்லாமே நல்லதா அமையிறது. அப்போ வந்து ஃபீஸ் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. சேவையா நம்ம வந்து ஏதோ நம்ம கொடுக்கணும் இல்லையா, கொடுக்காம சும்மா படிக்க கூடாது. ஐ பிகம் மெம்பர், ஓகே மெம்பர்ஷிப் வாங்கியிருக்கேன், இருந்தாலும் போராது, நமக்கு இன்னும் ஏதோ பண்ணணும். நம்ம the amount what we get from ISKCON is so much. அவ்வளவு பக்தியும் கிடைக்கிறது, அவ்வளவு நாலேஜ் கிடைக்கிறது. அப்ப நம்ம சம்திங் we have to give in return. பணத்தால எல்லாம் கொடுத்து திருப்திப்படுத்த முடியாது இல்ல. அவ்வளவு நம்ம எல்லாம் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்டும் கிடையாது, கள்ளப்பணம் எல்லாம் வச்சுருக்கோம், எல்லாத்தையும் இது போயிட்டு சைஃபன் ஆஃப் பண்ணலாம்னால முடியாது. நம்ம உடம்பாலையும் கொஞ்சம் உழைக்கலாம் அப்படின்றதுதான் பண்ணுவோம். சோ இந்த அசுரத்தன்மை, இதெல்லாம் அசுரத்தன்மைன்னு அவங்களுக்கு தெரியறது இல்லை. நம்ம எல்லாம் அப்படி இல்லை, நம்ம பகவத்கீதா கிளாஸ்க்கு வரும், கொஞ்சம் கொஞ்சமா புரியறது. சோ நம்ம கிட்ட அந்த அசுரத்தன்மை இருக்காது. சோ அசுரத்தன்மையுடையவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றும் என்ன செய்யக்கூடாது என்றும் அவங்களுக்கு அறிவதில்லை. தூய்மையையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களிடம் காணப்படுவதில்லை. படிச்சா வரும், படிக்க மாட்டேங்கிறாங்க. அசத்தியம் அப்பிரதிஷ்டம் தே ஜகத் ஆஹூர் அனீஸ்வரம் அபரஸ்பர சம்பூதம் கிம் அந்யத் காம கைத்துக்கம். அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். பேசிக்கலி நாத்திகர்கள். பகவான் ஏதோ ஒரு ஃபோர்ஸ் வில் பி தேர், பட் ஐ டோன்ட் பிலீவ். நான் ப்ரே பண்ணா எல்லாம் நல்லது நடக்கும், அந்த மாதிரி எல்லாம் நடக்குமான்னு அவங்க அந்த எக்ஸாம்பிள் எல்லாம் பார்த்தது இல்லை இல்லையா. நம்ம வந்து இப்போ நம்ம ஸ்டோரி எல்லாம் பார்த்துருக்கோம். நம்ம ட்ரெயின் மிஸ் பண்ணிட்டே, ஐயோ ட்ரெயின் மிஸ் பண்ணி ஃபிளைட் மிஸ் பண்ணிட்டு சம்திங் இருக்கும், பஸ் மிஸ் பண்ணிட்டேன்னு பார்த்தா அந்த பஸ் ஏதோ ஆக்சிடென்ட் இருக்கும், ஏதோ சம்திங் ஏதாவது இருக்கும். அப்ப நம்ம நினைச்சு பார்க்கணும், பத்தியா அங்க போயிருந்தேனாக்கா எனக்கு அப்ப பாக்கி இந்த தடங்கள் வந்ததெல்லாம் ஒரு நல்லது, ஏதோ ஒரு அறிகுறி என்னை காப்பாத்தி இருக்கு. நம்ம அந்த மாதிரி கோரிலேட் பண்ணுவோம், பகவான் என்னை கைவிடல பகவான். அவங்க எல்லாம் வேற ஏதாவது மீனிங் சொல்லுவாங்களா இருக்கும். அவங்களுக்கு பேசிக்கலி பகவானோட இதே தெரியாது அந்த மாதிரி. சோ அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் அப்ப இதே உலகமே பொய்னா அப்புறம் இது மறுஜன்மம்ல எங்க நம்ப போறான், ஆத்மால நம்பவே மாட்டாங்க. கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். காம இச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். இது யாரு சொல்றதெல்லாம் பகவத்கீதால எழுதிருக்கு. நோபடி சும்மா அதெல்லாம் ஸ்லோகம் இல்ல, பகவத்கீதால பகவான் எழுதினதை இது நம்ம வந்து மீனிங் படிக்கிறோம். சும்மா அந்த சான்ஸ்கிரிட் படிச்சாலும் புரியாது, மீனிங் பார்த்தா இப்படி எல்லாம் கிருஷ்ணன் அந்த காலத்துல எழுதி வச்சிருக்காரு அப்படி தோணும். சோ ப்ரௌட் அட் இஸ் வெரி ப்ரௌட் ஆல்சோ. நான் வந்து பகவானை நம்புறது இல்லைன்னு ஒரு பெரிய அது ஒரு பெருமை. கிருஷ்ணா தான் காப்பாற்றணும். ஓகே, நல்ல ஆப்பிள்களும் அழுகிய ஆப்பிள். ஓகே, ஒரு அழுகிய ஆப்பிள் இருந்தா என்ன ஆகும், நல்ல ஆப்பிளையும் அது வந்து இது பண்ணிடும், என்னது ஸ்பாயில் ஆக்கிடும். ஆனா நம்ம எப்படி இருக்கணுமா, ஆர்டினரி ஆப்பிள் மாதிரி இருக்க வேண்டாம், மல்லிகை பூ மாதிரி நல்ல மனமனான்னு இருக்கணும். எப்படி இருக்கணும், எங்க போனாலும் வைப்ரேஷன், we should just throw the vibration. நமக்கு என்ன தெரிஞ்சோ எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தனோ அவ வந்துட்டானாக்கா எல்லாரும் ஒரு மாதிரி எல்லாரும் இழுத்து போய் மிஸ் கிளாஸ்க்கு அட்டென்ட் பண்ணு, அதை பண்ணு இதை பண்ணி சொல்லுவா. அப்படி ஒரு மாதிரி நல்ல ஒரு பேர். நல்ல பேர்னா என்னது, கெட்ட பேரு கூட வரும், இருந்தாலும் நம்ம போச்சுன்னா அவங்க யாரும் என்னது அழிய மாட்டாங்க, யாரும் வந்து துன்புறுத்த மாட்டோம் யாரையும். அவங்க நல்லதுக்கு தான் நம்ம சொல்லுவோம். ஐயோ தொலைத்தோனான்னு இல்ல, ஒட்டு சே நம்ம வந்து ஒரு மல்லிகை பூ மாதிரி இருக்கணும்னா என்னது, நல்ல குவாலிட்டியோட நம்ம இருக்கணும். சோ நம்ம கிட்ட சங்கம் வச்சுன்னு வரவங்களும் அவங்களும் மணப்பாங்க. என்னது சொல்லுவாள், என்ன மல்லிகை பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும், பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறும் அப்படின்னு உண்டு இல்லையா, அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு. சோ அது வந்து ஒரு குப்பை கூடை இருக்குமே, குப்பை கூடையில போட்டாலும் அந்த குப்பை கூடையில என்ன இருக்கும், பேப்பர் தான் போட்டுப்பாங்க, அதுவும் மணக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நம்ம இருக்கணும். சோ நம்ம குவாலிட்டி ஷுட் பி சச் தட் பீப்பிள் வில் லுக் ஃபார்வர்ட் டு ஹேவிங் அஸ். ஆஹா இவங்க வந்துட்டாங்களா, நல்ல விஷயம் தான் இவங்க பேசுறாங்க, வாயில நல்ல வார்த்தை தான் வருது, நம்ம ஊக்குவிக்கிறாங்க, நம்ம நல்ல அந்த ஒரு கான்பிடன்ஸ் வந்தா அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க நம்ம கேட்டுருந்தோம். நம்ம யாருக்கும் வந்து இதெல்லாம் ஹார்ம் பண்றது இல்லையே, நல்லது சொல்றோம், அந்த மாதிரி இருக்கும்.
ஆர்டினரி பீப்புளா இருந்தா வேற we get influenced. மெயினா வந்து நம்ம இன்ஃபுளுன்ஸ் ஆயிடும். இப்ப இந்த ஆப்பிள் வந்து இந்த ஆப்பிள வந்து ஸ்பாயில் பண்றப்பல அந்த மாதிரி ஆயிடும். சோ வி ஷுட் பி சங்கத்தை நம்ம வந்து கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த இது பௌதிக உலகத்துல சம்பந்தம் வச்சு அந்த மாதிரி பேசுறவாளா இருப்பா. அந்த சீரியல் பாத்தியா, அந்த புடவை பாத்தியா, அந்த ஒரு சேல் வந்துருக்கு, அது இதெல்லாம் பேசுறவா இருப்பா. நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தாதான் நம்ம அதை பத்தி பேச போறோம். நமக்கும் எந்த சேல் எங்க இருக்கு தெரியாது. அப்ப அவளோட அந்த சங்கமே நமக்கு வேண்டாம். யாரு பகவானை பத்தி அப்படியே அந்த கிளாஸ் நடக்கிறதா என்ன சொல்லி தராங்க, ஓஹோ அதெல்லாம் சொல்லி தராங்களான்னு சொல்லிட்டு அந்த அந்த சங்கம் இஸ் பெட்டர் தேன் வேற பௌதிக உலக ஆசைகள் இருக்கிற சங்கம். சோ நம்ம இந்த மாதிரி மணக்கிற பூ மாதிரி இருக்கணும். ஹரே கிருஷ்ணா. எஸ் ஏதாம் திருஷ்டிம் அவஷ்டப்ய நஷ்டாத்மானோ அல்ப புத்தயः பிரபவந்த் யுக்ர கர்மாணः க்ஷயாய ஜகதோ அஹிதாக. இத்தகு முடிவுகளை பின்பற்றி அறிவில்லாதவர்களும் தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். இதை வந்து மெயினா சயின்டிஸ்ட தான் சொல்லியிருக்காங்க. அவங்க அணுகுண்டு எல்லாம் தயாரிச்சு எல்லாம் பண்ணும்போது என்ன, இட் அஃபெக்ட்ஸ் அஸ் ஆல்சோ. இப்ப அணுகுண்டு தயாரிக்கிறாங்கன்னா எதுக்கு மெயினா அவங்க பண்ற எண்ணம்னு சொல்லவே இல்லை, எனிமி எல்லாம் வந்தா கொன்னுடலாம் அப்படின்னு. பட் இட் இஸ் பேசிக்கலி இட் இஸ் அஃபெக்டிங் ஆல்சோ. நம்மளே வந்து அதை அஃபெக்ட் பண்ணும். சோ இத்தகு முடிவுகளை பின்பற்றி, என்ன முடிவுகள், நாத்திகம் அதெல்லாம் பின்பற்றி அறிவில்லாதவர்கள் படிச்சிருப்பாங்க, PhD சயின்டிஸ்டா இருப்பாங்க, ஆனாலும் அவனா அறிவில்லாதவர்கள். பகவத்கீதா as per scriptural studies, if they don't know anything னா அவங்க வந்து அறிவில்லாதவர்கள். தம்மை இழந்தவர்களுமான அசுரர்கள், அவர்னா அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். அப்புறம் காமம் ஆசிரித்ய துஷ்பூரம் தம்பமான மதான்விதாக மோகாத் கிரஹீத் வாசத் கிரஹான் பிரவர்த்தந்தே அசுச்சி விரதாக. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து, மெயினா ஆசைதான் நமக்கு வந்து பேராசை, ஆசையோட பேராசை. அந்த காமம் தான் வந்து ஸ்டார்டிங்ல நமக்கு வந்து ஒரு முன்னாடி ஏதோ ஸ்லோகத்தை பார்த்தோம், ஐ திங்க் 7th ஏதோ சாப்டர்ல பார்த்தோம். அதுல இருந்து ஆரம்பிக்கிறது, ஃபர்ஸ்ட் காமம்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். காமம்னா என்னது, அதீத ஆசைகள், தாங்க முடியாத இன்னும் நல்ல ஆசை, அந்த மாதிரி. சோ அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சமடைந்து கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளார்கள். சோ ஃபர்ஸ்ட் ஆரம்பம் என்னது, இது illicit ரிலேஷன்ஷிப், அப்புறம் இன்டாக்சிகேஷன், மீட் ஈட்டிங், கேம்பிளிங். இந்த 4 பிரின்சிபல்ஸ் நம்ம வந்து இஸ்கான்ல சொல்றது. இந்த 4த்தையும் ஃபர்ஸ்ட் விட்டுடுங்க. அது விட்டாலே நம்ம வந்து ஆல்மோஸ்ட் we are clean. நம்ம வந்து இப்ப வந்து வேற ஒண்ணும் நம்மளை தாக்காது, ஒரு மாதிரி நம்ம வந்து இதுல சேஃப் நெட்ல வந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். இதுல ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் வீழ்ச்சி அடையறதுக்கு ஆல் த பாசிபிலிட்டிஸ். எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும், இம்பார்ட்டன்ட், எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். தூய்மையற்ற விரதங்கள்னா எனக்கு மனம் போன போக்கிலே ஒரு விரதம், யாரோ சொன்னாங்க, ஏதோ ஒரு தேவி, ஏதோ ஒரு அம்பாள், ஏதோ ஒரு பகவான், அந்த கோயிலுக்கு போகணும், பிரதட்சணம், ஏதோ சம்திங் யாரோ சொல்லியிருப்பாங்க. ஸ்கிரிப்சர்ல எல்லாம் இருக்கா தெரியாது, நம்ம யாரோ சொன்னா நான் ஃபாலோ பண்றேன், அந்த மாதிரி. சோ தூய்மையற்றன்னா என்னது, அவசியம் இல்லை, எது கொடுத்துருக்கோ அது மாத்திரம் நம்ம பண்ணிட்டு பகவான் நாம எடுத்தா போறோம். அதுவே பகவான் சொல்றாரு 18 சாப்டர்ல, நான் இவ்வளவு எல்லாம் உனக்கு சொன்னேனே அதெல்லாம் எல்லாத்தையும் விட்டுடும். என்னது பரித்தியாக, என்னது சர்வ தர்மான், என்னெல்லாம் தர்மம் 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 சொன்ன எல்லாத்தையும் விட்டுடுங்கிறார். இதெல்லாம் சொல்லிட்டு அவர் அப்பதான் சொல்றாரு, என்ன மாத்திரம் நீ பூஜை பண்றியா, என்ன மாத்திரம் நீ வழிபாடு பண்றியா, போறோம் அப்படிங்கிறார். சோ ஃபைனலி அவரே இறங்கி வர்றாரு. இந்த மாதிரி நான் சொல்றேன் இதெல்லாம் தான் நல்லது கெட்டது, அதெல்லாம் கூட விட்டுடுங்க, என்ன போல பண்ண போறோங்கிறார். அவரே அந்த மாதிரி முடிவு பண்ணும்போது நம்ம என்ன பண்றோம், இன்னும் ஆட் பண்ணிக்கிறோம். சின்ன வயசுல எல்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டோம், 20 வயசா பண்ணிட்டு மாட்டோம், 30 வயசுல கொஞ்சம் ஆட் பண்றோம், 40 வயசு இன்னும் பூஜை, அந்த பூஜை, திங்கட்கிழமை ஒரு விரதம், செவ்வாய்க்கிழமை விரதம், வெள்ளிக்கிழமை, ஏதோ சம்திங். அதை பண்றதை பத்தி தப்பே கிடையாது, பண்ணுங்க. அதனால மாலை ஜபம் பண்ண விட்டு போயிடுது, அதனால கிருஷ்ணரோட இது பண்ணறதுக்கு என்னது நிவேதனம் பண்ண முடியல, அதனால இதெல்லாம் ரீசன்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா நம்ம வந்து பிரயோஜனம் இல்லாத அந்த இதுல எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். என்ன நிரந்தரமற்ற பொருள்கள்னா என்ன அர்த்தம், பௌதிக இதுலதான், பௌதிக ஆசைகள் தான். ஏதோ ஒன்று வேணும், இப்ப யாரோ என்னவோ சொல்லியிருப்பாரு, பண்ணு இப்ப இது கிடைக்கும் அப்படின்னு. அதெல்லாம் நிரந்தரமே கிடையாது. ஃபர்ஸ்ட் அது கிடைச்சாலும் அது நிரந்தரமா இருக்க போறது இல்லை. ஆனா அதுல வந்து நம்ம பொருள்கள் ஆசை வச்சதுனால அது விரதம். என்ன நாட் ஒன்லி விரதம், வேற என்னெல்லாம் இருக்கும், இஃப் வி ஃபாலோ தட், அதுதான் ஸ்கிரிப்சர்ஸ் என்ன சொல்லியிருக்கோ அது இல்லாம நம்ம அதெல்லாம் ஃபாலோ பண்ணிடணும். இட்ஸ் ஆல் பேஸ்ட். அது பண்ண வேண்டிய அவசியம். அவரெல்லாம் ஆனா அது அசுர சுபாவத்துல இருக்கிறவங்க, தே கெட் அட்ராக்டட். எஸ்.
चिन्ताम् अपरिमेयां च प्रलयान्ताम् उपाश्रिताः कामोपभोगपरमा एतावत् इति निश्चिताः आशापाशशतैर्भक्ताः बद्धाः कामक्रोधपरायणाः ईहन्ते कामभोगार्थम् अन्यायेनार्थसञ्चयान् சஞ்சயான். மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே. பர்ஃபெக்டா கொடுத்திருக்காரு. நாகரிகம்ங்கிற பேர்ல ட்ரெஸ்ஸிங் சென்ஸா இருக்கட்டும், சாப்பாட்டு விஷயமா இருக்கட்டும், எல்லாம் நாகரிகத்தின் பேர்ல கொஞ்சம் கொஞ்சமா நம்மளோட எல்லாத்தையும் அழிச்சுன்னு தான் வரணும். எனி திங் யூ டேக் ஒரு நாகரிகம். ஏன்னா வந்து கையால சாப்பிடுறது நாகரிகம் சொல்லிட்டு ஸ்பூன் எல்லாம் அது மாத்திரம் அது ஹைஜீன் யாரு சொன்ன எவ்வளவு பேர் சாப்பிட்டுருக்காங்க. அது கெமிக்கலை வச்சுதான் வாஷ் பண்றது. அதை விட நம்ம கை தேவையில்லையே. கை தான் எவ்வளவு சுத்தமா வச்சுருக்கோம். ஒரு நாளைக்கு எவ்வளவு டைம் வேலை பண்றோம், இது வாஷ் பண்றோம், கையால சாப்பிடுறோம், சம்பளம் போட்டு கீழே உட்காந்து சாப்பிடுறது, இதெல்லாம் அந்த காலத்துல நம்ம பண்ணிட்டு இருந்தோம். நல்லாதான் இருந்தோம். இப்ப எல்லாம் மாடர்ன் கேட்ஜெட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப இதெல்லாம் மாறினப்புறம் நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அழிஞ்சு போறோம். சோ இதெல்லாம் நம்ம பிராக்டிகலாவே வி கேன் சி. இதெல்லாம் மேனுவல் தானே, லைஃப் மேனுவல். சோஹோ கரெக்ட் தான். அப்ப என்னது நாகரிகத்தின் பேரில் நம்ம என்னது முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். இவ்வாறாக வாழ்வில் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. அதனால இன்னும் வேணும், இன்னும் அதை வாங்கணும், இதை வாங்கணும், இன்னும் நான் நிறைய சம்பாதிக்கணும், இன்னும் ஆசைகள் முடிவில்லாம இன்னும் நிறைய முன்னே இருக்கும். ஆசைகள் என்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். இதெல்லாம் பகவத்கீதா சொல்லி. சோ ஐ எம் ரியலி சர்ப்ரைஸ். இவ்வளவுலாம் பகவான் வந்து இப்படி எல்லாம் சொல்லியிருக்காரே, ரொம்ப சர்ப்ரைசிங்கா தான் இருக்கு இல்லையா? எவ்வளவு டீட்டெயிலா போயிருக்காரு அப்படி. சோ அதனால என்ன, அந்த பொருள் வாங்கணும், இந்த பொருள் வாங்கணும், இந்த நாகரிகத்தின் பேர்ல. அப்ப என்ன, பணம் வேணும். பணம் இல்லாம யாரும் சும்மா தானமா கொடுக்க மாட்டாங்க. சம்பாதி. அப்ப என்ன பண்ணும், பாக்கி உள்ள அந்த பணம் அவ்வளோலாம் பணம் சம்பாதிக்கணும். எனக்கு நேரே ஒழுங்கா போய் சம்பாதிச்சா அவ்வளவு என்னைக்கோ வாங்க முடியாதுதான். இப்போ கொஞ்சம் குருட்டுத்தனமெல்லாம் சம்பாதிக்கலாம், கொஞ்சம் கள்ளப்பணம், ஏதோ சம்திங் அண்டர் த டேபிள்லாம் சொல்றாங்களே, அந்த மாதிரி எல்லாம் மனசு போவேன்னா இப்படி பணம் வேணும்னு இருக்கு. சோ இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான கைதுகளால் பந்தப்பட்டு காமத்திலும் கோபத்திலும் மூழ்கி அவர்கள் புலனுகர்ச்சிக்காக அநியாயமான வழிகளில் செல்வத்தை சேகரிக்கின்றனர். இதெல்லாம் ஆசுரிக் குவாலிட்டிஸ். இப்ப நம்ம பாக்குறதெல்லாம் ஆசுரிக் குவாலிட்டிஸ். இதம் மத்தியமயா லப்தம் இமம் பிராப்ஸ்யே மனோரதம் இதம் அஸ்தீதம் அபி மே பவிஷ்யதி புனர்தனம் அசௌ மயா ஹத சத்ருர் ஹனிஷ்யே சாபராணபி ஈஸ்வரோ அஹம் போகி சித்தோ அஹம் பலவான் சுகி आट्यो अभिजनवान अस्मि वो अन्यो अस्ति सदृशो मया यक्ष्ये दास्यामि मोदिष्य इति अज्ञान विमोहिताः. मीनिंग அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான். அவன் என்ன நினைக்கிறானாம், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனது திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். இதில் இதான் பிளான் பண்ணி அவன் பண்றான். அசுரத்தன்மை உள்ளவன் எல்லாமே நான் பண்றேன், நான் இவ்வளவு எஃபோர்ட் போட்டிருக்கேன், இதெல்லாம் என்னால டீல் பேசி இதெல்லாம் லாபம் வரப்போறது அப்படிலாம் நினைக்கிறான். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இதுவும் மேன்மேலும் பெருகும். இந்த பிளான் தானே. அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், கொன்று விடுவேனோ வாட்டவர், என்னுடைய மற்ற எதிரிகளையும் கொல்லப்படுபவர். பிசினஸ் பண்றவங்களுக்கு எல்லாம் எல்லாருமே எனிமிதான். நான் தான் முன்னுக்கு வரணும், நான் நல்லா சம்பாதிக்கணும். அவனை விட நான் நல்லா சம்பாதிக்கணும். போன வருஷத்தை விட இந்த வருஷம் லாபம் எல்லாமே இன்னும் முன்னுக்கு போகணும். பிசினஸ் நோபடி வில் திங்க் வந்து போறோம், சம்பாதிச்சது போறோம், இங்க இருக்கிறதெல்லாம் சேல். இப்ப சேல் போட்டாலே நான் வந்து லாஸ்ல வைக்க போறேன். டெஃபினெட்லி அவன் சேல் போட்டுட்டு 100 ரூபாய் எழுந்து ஒரு 50 ரூபாய் பொருளை 100 மாதிரி சொல்லி 50 ருபீஸா நாங்க குறைஞ்சிருவாங்க. அந்த 50 ருபீஸ்லயே அவனுக்கு வந்து லாபம் இருக்கு. ஏன்னா வந்து ஏசி இதெல்லாம் போட்டு இவ்வளவு ஆட்கள் எல்லாம் வச்சு அவன் வேலைக்கு வைக்க போறான். அவனுக்கு எல்லாம் சம்பளம் கொடுக்க வேண்டாமா? why should a person do a loss? இல்லையா? ஒரு பிசினஸ் பண்ணா எதுக்கு லாஸ்ல போறான்? இல்ல நம்ம வேலைக்கு போறவங்களே சரி, யாரும் வந்து சம்பளம் எல்லாம் ஒழுங்கா கொடுக்கலன்னா அவன் வேலைக்கு போக மாட்டான். இட் இஸ் நாட் நான் வந்து இல்ல என் பாஸ் பாவம், அவன் சம்பளம் கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, நான் தினமும் வேலைக்கு போறேன், யார் போவாங்க? யாரும் போக மாட்டேன். சோ இதெல்லாம் வந்து என்னது, தற்போது இவ்வளவு என்னுடைய நான் என்னுடைய எதிரிகளை கொன்று விடுவேன், என்னுடைய மற்ற எதிரிகள் கொல்லப்படுவார், நான் நன்னா இருக்கணும். மெயினா அதுதான் ஓங்கி இருக்கும். நான் நன்னா இருக்கணும், பாக்கி எல்லாரும் என்ன எகேன்ஸ்ட் பண்ணி வந்தா அவங்க எல்லாம் நான் வந்து கொன்று விடுவேன்னா நாட் லிட்ரலி கில்லிங், அவங்கள
கிராஸ் பண்ணி நான் இன்னும் மேல போயிட்டே இருப்பேன் அப்படின்னு. நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன். இதெல்லாம் நான் எனக்கு இந்த பொருள் எல்லாம் கிடைச்சதுன்னா எனக்கு நான் என்ஜாய் லைக் எனிதிங். நான் வந்து ரொம்ப ஒரு மெச்சூர்ட் வே ஆஃப் என்னது எல்லாம் நம்ம ஆர்டர்ல எல்லாம் பிளான் பண்ணிருக்கேன். அது போல எல்லாம் நான் இருக்க போறேன். ரொம்ப பலம், எனக்கு பலம் ஜாஸ்தி, மகிழ்ச்சி ஜாஸ்தி, அந்த மாதிரி எல்லாம் நான் இருக்கும். செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. அப்ப என்ன ஆகும்? நல்ல ஒரு நல்ல பணம் எல்லாம் வந்தா என்ன ஆகும்? கீழே மட்டமா இருக்கிறவங்க எல்லாம் வந்து பார்க்க மாட்டா, எல்லாம் பெரிய பொசிஷன்ல இருக்கிறவங்க இது சப்போர்ட்டிங் ஆளாலாம் இருப்பா. வளம் வந்து அவங்கதான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவங்கதான் வருவாங்க போவாங்க. அவங்களதான் நம்ம வந்து நம்ம விழா ஏதாவது இருந்ததுனாக்கா, ஒரு கல்யாணமோ ஏதோ இருந்ததுனாக்கா கூப்பிடுவோம். இல்ல பெரிய பர்சனாலிட்டி எல்லாம் வருவாங்க. அந்த மாதிரி சூழப்பட்டு இருப்பாங்க. யாரு? செல்வாக்கம் மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. யாரெல்லாம் வந்தாங்க தெரியுமா? என்னோட பாட்டில் யாரெல்லாம், அதெல்லாம் ஒரு பெருமை. என்னை போன்ற சக்தியுடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. இந்த மாதிரி அசுரத்தனமா இருக்கிறவெல்லாம் இந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன். இவ்விதமாக அத்தக மக்கள் அறியாமையினால் மயக்கப்பட்டுள்ளனர். இந்த மாதிரி எல்லாம் பேசுறவங்க வந்து ஏதோ ஒரு மாயையில சிக்கிண்டு அவங்க மயக்கத்துலதான் இதெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். இதெல்லாம் 13, 14, 15 இதுல கொடுத்துருக்கேன். பகவத்கீதா தான் முடிச்சுட்டு இருக்கோம் நம்ம வேற காலம். சம்டைம் நான் இணைக்கிட்டு இவ்வளவு பகவான் எப்படி அனலைஸ் பண்ணி எழுதியிருக்காரு அப்படின்னு தெரியும். ஃபியூச்சர்ல இந்த மாதிரி மனுஷா இருப்பான்னு தெரியும். அதனாலதான் எழுதியிருக்காரு. ஓகே, யுகங்கள் ஒரு 4 யுகம் இருக்கு. அப்ப தெய்வீக குணம் யார்கிட்ட இருந்தது, அசுர குணம் யார்கிட்ட இருந்தது, அவங்க எல்லாம் எந்த இடத்தில் இருந்தார்கள்? சத்தியயுகத்துல வராதேவர் இரண்யாக்ஷன் பூமியை வந்து இரண்யாக்ஷன் சமுதிரத்துக்குள்ள அமுத்தி விட்டுட்டார். அப்புறம் வராதேவர் தான் இதை எடுத்துட்டு இந்த வராம்னா இந்த பன்றியோட உடலை எடுத்து இந்த கொம்பு அதை வச்சு அப்படி தூக்குற, அது ஒரு ஸ்டோரி இருக்கு. யாருக்கு தெரியாதோ யூ கேன் வராதேவர் இது வரும் உங்களுக்கு. இப்ப அந்த இது என்ன அடுத்த லெவல் 2ல சதாச்சார்னு உங்களுக்கு இருக்கும். சும்மா ஃப்ரீ கோர்ஸ் சொன்னேன்னு எல்லாமே ஃப்ரீ கோர்ஸ் தான். இதுல எக்ஸாமும் இருக்காது, சும்மா கரெக்டுக்கலாம். ஸோ வந்து வைஷ்ணவா கல்ச்சர்ஸ் ஃபர்ஸ்ட் 6 சாப்டர்ஸ் இருக்கு. அந்த 6 சாப்டர் 6 கிளாஸ் முடிச்சிடும். அதுக்கப்புறம் தசாவதாரம் தான் வரும். இப்போ இதுல நீங்க வராதேவரோடலாம் அதை படிக்கலாம். 10 அவதாரங்கள், மெயின் 10 அவதாரம் வந்து டீட்டெயிலா சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அதெல்லாம் நீங்க படிக்கலாம். நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சதாச்சாரம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு எல்லா டீச்சர்ஸும் ஒரு டீச்சருக்கு ஒரு பேட்ச் கொடுத்து எல்லாம் இன்னும் முடியல. ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது என்னோட போன ஜூலைல ஆரம்பிச்சேன். இன்னும் முடியல, நடந்துட்டே இருக்கு. இன்னும் ஒரு ஒன்னா ஆட் பண்ணிட்டே வராங்க. அது ஃப்ரீ கோர்ஸ். ஃப்ரீ எதுன்னு சொல்றேன்னா குவிஸ் கிடையாது, சர்டிபிகேட் கொடுப்பா. குவிஸ் கிடையாது, அதுக்கு வந்து வேற அதான் எக்ஸாம் டெஸ்ட் ஒண்ணும் கிடையாது. சொல்லி ஃப்ரீ கோர்ஸ். வேற L2ல 2 வகுப்பு இருக்கு. இது வந்து சும்மா டைம் பாஸ் வகுப்பு. இன்னொன்னு வந்து பகவத்கீதா படிச்சு அதுல குவிஸ் எல்லாம் எழுதி சர்டிபிகேட் கிடைச்சு அந்த மாதிரி. ஓகே, அப்ப என்ன சொல்ல வந்து வராதேவர் வந்தோன்னு நான் சொல்லி கொடுத்ததெல்லாம் நினைவாங்க. சோ வராதேவரும் ஹிரண்யாக்ஷனும் சண்டை போட்டு கடைசியில ஹீரோ ஒன்லி வின்ஸ். யார் நல்லவங்க அவங்க தானே ஜெயிப்பாங்க. அசுரத்தன்மை உள்ளவங்க வந்து தோத்தான், வராதேவர் ஜெயிச்சார். ஆனா எங்க இருந்தாங்க? அவங்க வெவ்வேறு கிரகங்கள்ல இருந்தாங்க. திரேதா யுகம், அடுத்த திரேதா யுகம். அதுல யாரு? ராமரும் ராவணன் தேவர் எனிமீஸ். அப்ப வந்து யார் வென்றார்? ராமர் தான். ஆனா எங்க இருந்தாங்க? 2 பேரும் வெவ்வேறு நாடுகள்ல. சத்திய யுகத்துல வேற வேற கிரகங்கள்ல இருந்தாங்க. திரேதா யுகத்துல கொஞ்சம் கூட கிட்டக்க வந்து வேற வேற நாடுகள். துவாபர யுகத்துல பாண்டவர்கள் கௌரவர்கள் எங்க இருந்தாங்க? ஒரே குடும்பத்துல இருந்தாங்க. ஒரு நிமிஷம் அம்ரிதா. சாரி. யா, ஹரே கிருஷ்ணா. அப்ப வந்து திரேதா இதுல வந்து ராமர் ராவணன் அவர் வந்து வெவ்வேறு நாடுகள்ல இருந்தார்கள். அப்புறம் துவாபர யுகம் வந்தது. அது பாண்டவர்கள் கௌரவர்கள் ஒரே குடும்பத்துல. அசுரர்களும் அசுரத்தன்மையும் நல்ல தெய்வீக தன்மையும் உள்ள கசின்ஸ் ஒரே குடும்பத்துல இருந்தார்கள். இப்ப கலியுகத்துல இன்னும் என்னது, ஒரு ஆள்கிட்டே அதே நபரிடம் இருக்கும். ஒரே ஆள்கிட்டே பணிவு குணம் இருக்கும். ஒரு நேரம் பார்த்தா பணிவு, பிறருக்கு உதவுதல், சகிப்புத்தன்மை எல்லாம் இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு செகண்ட்ல பாத்தீங்கன்னா எல்லாம் கோபம், பேராசை, பொறாமை, காமம் எல்லாம் இருக்கும். ஒரே ஆள்கிட்டே ரெண்டு குவாலிட்டிஸ் இருக்கும். சோ அதே நபரிடத்தில், ஏன்னா கலியுகம் அந்த மாதிரிதான் இருக்கு. அப்ப நம்ம வந்து இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் அசுர குணத்தை எல்லாம் குறைச்சு இல்லை, நல்லாவே இராடிகேட் பண்ணிடணும். ஒன்லி தெய்வீக குவாலிட்டிஸை வைக்கணும் அந்த மாதிரி. ஓகே, சத்தியயுகத்துல வராதேவர் மற்றும் இரண்யாக்ஷன் வெவ்வேறு கிரகங்களில் இருந்தார்கள். சண்டை போட்டு பூமியை மீட்டெடுத்துட்டாங்க.
எஸ். அப்புறம் திரேதா யுகம், ராமரும் ராவணனும் வெவ்வேறு நாடுகளில் இருந்தார்கள். அப்புறம் அந்த ராமாயணம் சொல்லி தெரியும் யார் வென்றார் அப்படின்னு. அப்புறம் துவாபர யுகம் வந்தது, பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒரே குடும்பத்தில் இருந்தார்கள். அது வந்து யாரு வின் பண்ணா நமக்கே தெரியும், நல்ல குவாலிட்டிஸ் இருக்கிறவங்க தான் வின் பண்ணாங்க. அப்புறம் வந்து இப்ப கலியுகத்தை இருந்த ஒரே நபரில் தெய்வீக மற்றும் அசுர குணங்கள் இருக்கும். ஒரு நேரம் ஹாப்பியா இருக்கும், ஒரு நேரம் சேடா இருக்கும், ஒரு நேரம் நம்ம நல்லதா பிஹேவ் பண்ணுவோம், அடுத்த மொமெண்ட் வில் பி ஆல் நெகட்டிவ் குவாலிட்டிஸ் இருக்கும். சண்டை, கோபம், ஜப்பா பண்ணும்போதே பார்க்கலாம், நான் ஜப்பா பண்ணிருக்கேன் அப்படின்னு நிறைய அந்த மாதிரி ஜப்பா பண்றதை விட மாலையெல்லாம் வச்சுட்டு அவங்க சொல்றபடி கேட்டு சாந்தமா அவங்களையும் வீட்டுல உள்ளவங்களையும் திருப்திப்படுத்தி எல்லாம் பண்ணிட்டு நம்ம ஜப்பா பண்ணலாம். அப்ப பெஸ்ட் டைம் இந்த காலையில அவங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்கட்டும், அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணும்போது என்ன நிம்மதியா நம்ம ஜப்பாவும் முடியும். அவங்களுக்கும் ஒரு இது அவங்களுக்கு வேலை காலையில டப்பா டிஃபன் பண்ணோம், அது அந்த டைம்ல போயிட்டு இல்லை நான் மாலை பண்ணி உட்காந்துருக்கேன்னா யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா நம்ம குடும்பத்துல இருப்போம். சோ நம்ம வந்து எல்லாருக்கும் அனுசரிச்சுன்னு தான் போகணும். நமக்கு ஜப்பா பண்ணணும், நமக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நமக்கு மங்களாரத்தி பார்க்கணும், நமக்கு கோயிலோட இது கிளாஸ் எல்லாம் அட்டன் பண்ணோம்னா அவங்களையும் திருப்திப்படுத்தி எல்லாம் பண்ணிட்டு நம்ம அட்டன் பண்ணா ஒன்னும் சொல்ல மாட்டாங்க. ஆனா அவங்களும் நம்மள ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. சோ நம்ம தான் வந்து we should know how to tackle. ஆனா இல்லாட்டா என்ன ஆகும், இந்த அசுர குவாலிட்டி எல்லாருக்கும் உள்ள இருக்கு, அது வெளிப்பட்டுரும். சோ அதெல்லாம் நம்ம வந்து எப்படி இராடிகேட் பண்ணோம்னா அவங்க எல்லாம் சுற்று வட்டாரத்தை, நம்ம எல்லாரும் ஞானி இல்லையே, வீட்டை விட்டு போய் நம்ம வந்து மலைக்கு மேலேயோ காட்டுல எல்லாம் போயிட்டு நம்ம ஹரே கிருஷ்ணா எல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. அதான் இருக்கும், அவங்களையும் திருப்திப்படுத்தி நம்மளும் நம்ம திருப்திப்பட்டு பழதான் வேணும். எஸ், மனிதர்களின் 4 குறைபாடுகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இட் இஸ் நாட் ரிலேட்டட் டு அவர் பகவத்கீதா இல்லைனாலும் இது உங்களுக்கு ஃபியூச்சர்ல இது நல்லாவே நமக்கு கோர்ஸ்லேயே வரும். என்னது, மனிதர்கள்ல வந்து டு கமிட் மிஸ்டேக்ஸ், அவங்க வந்து தவறுகளை செய்பவன். ஒரு மனிதன் வந்து தவறு செய்ய மாட்டான்னு சொல்லவே முடியாது, ஏதோ முயற்சி பண்ணிட்டு இருப்போம், தவறு செய்வான். பெரிய ஞானியா இருந்தாலும் அவனு தவறு செய்து அதை அவனே திருத்திப்போம், திருத்தி ரியலைஸ் பண்ணி திருத்தினா அவன் வந்து பர்ஃபெக்ஷன் வருமே தவிர அவன் வந்து மிஸ்டேக்கே பண்ணாம யாருமே இருக்க முடியாது. ஸோ ஹியூமன் இஸ் மேட் ஃபார் மேக்கிங் மிஸ்டேக்ஸ். ஏன்னா நிறைய வேலை பண்ணுவோம், மிஸ்டேக்ஸ் வரும். அப்புறம் நிறைவற்ற புலன்கள் உடையவன், இம்பர்ஃபெக்ட் சென்சஸ், அது நிறைவற்ற. ஓகே, நமக்கு புலன்கள் ஒன்றும் பெர்ஃபெக்ட் கிடையாது. கண்ணால பார்க்கறதெல்லாம் மெய் அந்த மாதிரி சொல்லணும். நான் காதால கேட்டேன்னா அதுவும் மெய்யொன்னு இல்லை. காதால ஒரு அரைகுறையா கேட்டிருப்போம், அதனால வந்து வேற விஷயமா நம்ம கேட்டிருப்போம், வேற ஆங்கிள் வந்து வேற யாரோ இன்னும் கிளியரா கேட்டிருப்பாங்க. நம்ம பாக்குறது எல்லாமே நிஜம் அதுவும் சொல்ல முடியாது. ஸோ காது, கண்ணு, மூக்கு எல்லாமே நம்மளோட இம்பர்ஃபெக்ட் சென்சஸ் தான். அப்புறம் என்னது, மற்றவர்களை ஏமாற்றம் போக்கூடியவன், சீட்டிங் பர்சனாலிட்டி, சீட்டிங் ப்ரொபென்சிட்டி எல்லார்ட்டையும் இருக்கும். என்ன ஒரு சின்ன போய் தான் இருக்கும், ஒரு பஸ் மிஸ் பண்ணி ஏதோ ஒரு இருக்கும். ஆனா ஆபீஸ்ல என்ன லேட் ஆகுது, இல்ல பஸ் ஏற போனேன் அப்பதான் அந்த பஸ் போயிடுது, இல்ல பஸ் மிஸ் பண்ணேன், இல்ல ட்ரெயின் மிஸ், சம்திங் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லுவோம். அந்த பாஸ் ஓ அப்படியே சரி சரி ஓகே அப்படின்னா சொல்ல இந்த ஒரு இது முடிஞ்சது இல்லையா. இல்ல நான் வந்து ஏந்தே லேட்டா, நான் லேட்டான கொஞ்சம் சோம்பேறியா இருந்தேனாக்கா அவன் வந்து விளாசி இருப்பான், என்ன நல்லா கத்தி இருப்போம், அப்ப இந்த மாதிரி ஏதோ சொல்லிட்டு அந்த சம்திங் ஒரு ஒயிட் லைஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சீட்டிங். யாரையும் வந்து ஏமாத்தி அவனோட பணம் படுக்கவோ அந்த மாதிரி இல்ல, ஏதோ ஒப்புக்கு நம்ம வந்து ஏமாத்துறோம் இல்லையா, ஒயிட் லைஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் சீட்டிங் ப்ரொபென்சிட்டி நம்ம கிட்ட இருக்கு. அப்படி அது இல்லாம ஒரு மனிதன் கிடையாது, இதெல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. மாயையில் சிக்கியவன். இப்ப மாயைன்னா இதுதான். இப்ப மாயைன்னா என்ன அர்த்தம்னா, இப்போ இது இந்த சைடு பார்த்தா நிக்கிற போல இருக்கு, இந்த சைடு பார்த்தா படுத்துட்டு இருக்கிற போல, எப்படி இப்படி ஃபார்ம் ஆகும், ஒரு மாதிரி இல்யூஷன்டு ஃபிகரா தெரியாது இல்லையா. அந்த மாதிரிதான் நம்ம எல்லாமே மாயையில கவர்டாதான் இருக்கும். ஆல் தட் கிளிட்டர்ஸ் ஆர் நாட் கோல்டு அப்படின்வாங்க. எல்லாம் பளிச்சுன்னு இருக்கிறதெல்லாம் கோல்டா இல்ல, போலிகள் அதை விட நல்லா பளிச்சுன்னு இருக்கும். சோ நம்ம வந்து ஒரு மாயையில சிக்கி, எது வந்து பௌதிகத்துல நமக்கு ஒரு அட்ராக்ஷன் வந்துட்டு இமிடியேட்டா டிங் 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 அடிக்கணும், என்னது மாயையில சிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. பகவானை தவிர நமக்கு பகவானோட விஷயங்களை தவிர வேற ஏதாவது நம்ம அட்ராக்ஷன் வந்து ஆயிட்டோம்னாக்கா அது எல்லாமே நம்ம வந்து மாயையில சிக்கிறோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அப்புறம் நம்ம டெசிஷன் எடுக்கலாம், ஓ இதோ மாயை நம்மளை வந்து தாக்குறது, என்ன பண்ணோம், should we go forward இல்ல வேண்டாம், அது வந்து அந்த சங்கம் வேண்டாம் சொல்லிட்டு நம்ம டெசிஷன். பட் வி ஷுட் நோ நம்ம மாயையில சிக்கிறோம் நமக்கு தெரியும். இதெல்லாம் மனிதர்களின் 4 குறைபாடுகள். எஸ், அநேக சித்த விப்ராந்தா மோகஜால சமாவிருதாக பிரசக்தா காம போகேஷு பதந்தி நரகே அசுச்சௌ ஆத்ம சம்பாவிதா ஸ்தப்தா தனமான மதான்விதாக யஜந்தே நாம யக்ஞேஸ்தே தம்பேனா விதி பூர்வகம். இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி அடைகின்றனர். நிறைய திங்ஸ்ல இந்த மாதிரி எல்லாம், அதான் அந்த நேற்றுக்கு மரம் பார்த்தோமே, அதனாலதான் இந்த அடுத்த லெசன் இஸ் வெரி
ஆக்டா விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு சிக்கல் இருக்கும். நம்ம ஒண்ணு விடுபட்டுன்னா வேற எல்லாம் வச்சுட்டு இருக்கோம், அதெல்லாம் விடுபடுறதுக்குள்ள வேற ஒண்ணு சுடு கொடுக்கும். அந்த மாதிரி நிறைய குழப்பத்துல நம்ம இருக்கோம். மோகத்தின் வலையில் சிக்கி சூழப்பட்டு அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சி அடைகின்றனர். அப்ப அதுல வெளிப்படும் நமக்கு தெரியும். ஒன்ஸ் யூ ரியலைஸ் அதெல்லாம் நம்ம வந்து இது என்னது நாட் அட்வைசபிள், இதெல்லாம் ஆசுரி குவாலிட்டிஸ் தெரிஞ்சுச்சுன்னா நம்ம மேல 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 போறோம். தெரியாதவங்க என்னது மாட்டின் போடுறாங்க. அப்புறம் இந்த செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த சட்ட திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். பண்ணுவாங்க சில பேர், ரொம்ப பெரிய பணக்காரர்லாம் இருப்பாங்க, பந்தெல்லாம் போட்டு போர்டெல்லாம் போட்டு யார் பண்றாங்க அவங்க பேர்லாம் போட்டு பண்றது பகவானுக்கு வேண்டி பண்றோம். ஹரே கிருஷ்ணா. என் வாய்ஸ் கிளியரா இருக்கா? எனக்கு இன்னும் அதுல இன்டர்நெட் ஓகே. ஹரே கிருஷ்ணா. அப்ப தம்பட்டம் அடிக்கிறாங்க அப்படி சொல்லுவாங்க இல்லையா? பண்றது நம்ம வந்து நம்ம பகவானுக்கு நமக்குள்ள சம்பந்தத்துல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதெல்லாம் எல்லாருக்கும் சொல்றப்ப எல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. பொய் கௌரவம். இந்த கௌரவம் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போறவங்க ஒரு நாளைக்கு நினைவு வச்சு பார்ப்பேன், 2 நாளைக்கு இல்ல கொஞ்ச நாளைக்கு நினைவு வச்சுப்பா. அப்புறம் அவங்க சாப்பிட்டுட்டு அவங்க வாடி போயிட்டே இருப்பாங்க, நினைவே இருக்காது. எஸ்பெஷலி இந்த கல்யாணத்துக்கு எல்லாம் செலவு பண்றாங்க. என்ன அனாவசியம் செலவு. ஒரு கல்யாணம் பண்றதுக்கு அவ்வளவு ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஊரெல்லாம் கூப்பிட்டு இதை பண்ணி உங்களுக்கு என்ன மாதாஜி சொல்லிடுறீங்க, நம்ம ஒரு வீட்டுக்கு நாங்க போய் சாப்பிட்டுருந்தோம், அப்ப அவங்களை எல்லாம் கூப்பிட வேண்டாமா அப்படின்லாம் சொல்றோம். இருக்கா இல்லைன்னு இல்லை, பட் சொல்றேன். பட் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் வந்து அந்த மாதிரி சிம்பிளா தான் பண்ணணும். ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாம் வந்து நம்ம அடக்கி வாசிக்கணும் பாங்களே, அந்த மாதிரி இருந்தா ஒண்ணும் இல்லை. என்ன சொல்ல போறா, அது பெரிய கஞ்சத்தை கர்மி கஞ்சன் ஏதாவது சொல்லுவாங்களா இருக்கும். வந்தவங்களுக்கு எல்லாம் அழகா அள்ளி அள்ளி கொடுக்கலாமே. இல்ல நவராத்திரி வருது, எப்ப வீட்டுக்கு வந்தாலும் யாரு வந்தாலும் நல்லா கொடுக்கலாமே. கல்யாணத்தும் போதுதான் நல்லா சாப்பாடு போடணும்னு அவசியம் இல்லை. எப்ப யாரு வந்தாலும் நம்ம வந்து அழகா கொடுக்கலாம். அது கல்யாணத்தை தான் ப்ரூவ் பண்ணணும் இல்லை. கடன் வாங்கி எல்லாம் பண்ணுவாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கும். கல்யாணம்னா அவ்வளவு கடன்ல மூழ்கிடுவாங்க. சோ செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று எப்போதும் திமிருடன் விளங்கும் இவர்கள் சில சமயங்களில் எந்த திட்டத்தையும் பின்பற்றாமல் பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கிறார். இது வந்து கல்யாணம் இதெல்லாம் போட மாட்டாங்க பகவான். இது வந்து இந்த ஆன்மீக சம்பந்தத்துல எழுதும்போது யாகங்கள் பகவானை நினைத்து யாகங்கள் பண்றது எப்படி பேரளவுலதான் பண்றாங்க, தவிர ஆத்ம திருப்தியோட எல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்புறம் என்னது 16.8 அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச சம்ஸ்ரிதாக மாம் ஆத்ம பரதேசேஷு பரத்விஷந்தோ அப்பியசூயகாக. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்கியுள்ள அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க வந்து வேற ஒரு ஹியூமன் பீங்க வந்து அவரோட உடல்லயும் ஒரு பரமாத்மா இருக்கான்னு நம்பிக்கை கிடையாது. அந்த மாதிரி எல்லாம் வேற வேற டிஃப்ரெண்ட் ஐடென்டிட்டின்னு தான் பார்ப்பாங்க. அப்ப என்னது, அகங்காரம் இருக்கு, பலம் இருக்கு, தற்பெருமை, இதெல்லாம் காமம் மற்றும் கோபத்தில் மயங்கி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஃபேக்ட் அவங்களுக்கு தெரியாது. நான் வைக்கிற சட்டம். இப்ப இதுல என்னது ஹிரண்யகசிபு யாரு, ஹிரண்யகசிபு யாரு, சிசுபாத். இந்த பேரெல்லாம் எனக்கு ரொம்ப மறக்கும். சிசுபால் இவருடைய கசின் தானே. இப்ப அம்மா சொல்றா வந்து ஒரு இது சாபம். இவங்களுக்கு எல்லாம் ஸ்டோரி தெரிஞ்சிருக்கலாம். ஒரு இது இருந்தது, ஏன்னா இந்த குழந்தைய வந்து ரெண்டு பாகம் என்னோ சம் ஸ்டோரி மறந்து போயிட்டேன். அதுல வந்து ஆனா என்ன லாஸ்ட் என்னக்கா அந்த குழந்தை வந்து யாரு அழிப்பாளோ, சின்ன குழந்தையா இருக்கும்போது அவ வந்து அந்த குழந்தைய பார்த்துன்னா அந்த குழந்தைய வந்து சேர்ந்து விடுமோ அப்படின்னோ சம்திங். ஸோ இட் ஹஸ் பீன், அது அந்த ஸ்டோரி எனக்கு எவ்வளவு நினைவில்லை. யாருக்கு தெரியுமோ நீங்க தெரிஞ்சுக்கலாம். என்னன்னாக்கா கிருஷ்ணர் தான் அழிக்க போறான்னு தெரிஞ்சாச்சு. அப்போ அவ அம்மா கெஞ்சரா, இந்த சிசுபாலோட அம்மா, என்ன கசின்ஸ் தான், எல்லாருமே கசின் தான், நீ வந்து ஒன்னும் அழிச்சுடாதே, அவன் ஏதாவது தப்பு பண்ணா நீ மன்னிச்சுடுவேன். அப்ப நோ ப்ராப்ளம், நான் வந்து 100 தப்ப நான் வந்து மன்னிச்சுடுவேன். 100க்கு மேல போயிட்டு 101வது தப்பு பண்ணினா அப்ப நான் வந்து இது பண்ணிட்டு ஐ வில் டேக் ஆக்ஷன் அப்படி. அவன் வந்து பிறவியிலேருந்தே வந்து துஷ்டத்தனம் தான். அந்த கிருஷ்ணன் இந்த காலத்தையும் அவரை நிந்தித்து அவரை கடவுளை மரியாதை இதை என்னது நம்பிக்கையோட ஏத்துக்காத்த அந்த மாதிரி கூட்டங்களும் நிறைய பேர் இருந்திருக்காங்க. இன்னைக்கு மாத்திரம் இல்லை, இன்னைக்கு எவ்வளவு பேர் தான் கிருஷ்ணா பகவான் சொல்லிட்டு இருக்காங்க. பகவானே இல்லைங்கிற இதுல போயிட்டு கிருஷ்ணா பகவான் சொல்லிட்டு எப்படி ஏத்துக்க போறாங்க, மாட்டாங்க. அப்ப அந்த காலத்துல அவர் இருக்கிற காலத்தையும் அந்த மாதிரிதான் இருந்திருக்காங்க. சோ இவருக்கு சொந்த கசினே அந்த மாதிரி இருந்திருக்காரு. அப்ப இவர் பொறுமையா பார்த்து 100 இது என்னது தப்ப மன்னித்து அப்புறம் 101 தப்பு பண்ணும்போது சக்கரத்தாழ்வாரை விட்டு அவரை வந்து கொலை பண்ணிட்டார்.
ஹரே கிருஷ்ணா. நல்லா ஸ்டோரி டெல்லிங்ல ரொம்ப புவர். நான் எனக்குலாம் ஐ எம் நாட் வெரி குட் இன் ஸ்டோரி டெல்லிங். அதனால நீங்களா கூகுள் மாஸ்டர் இல்ல யாருக்கா தெரியும்னாக்கா அழகா நீங்க படிக்கலாம். ஓகே. அப்ப வந்து பேசிக்கா அகங்காரம், எனக்கு தான் எல்லாம் தெரியும், நீ என்ன பேச சொல்றது, நீ என்ன பெரிய கடவுள், ஏன்னா கசன் தானே, நீ என்ன பெரிய கடவுளோ, எனக்கு தான் எல்லாம் தெரியும், அந்த மாதிரி எல்லாம் பொறாமை கொண்டு இந்த மாதிரி பண்ணும்போது தப்பு காரியம் பண்றவங்க அவங்க அழிந்து விடுவார்கள். அடுத்தது தான் அகம் திஷத க்ரூரான் சம்சாரேஷு நராதமான் க்ஷிபாம் யஜஸ்ரம் அசுபான் ஆசுரீஸ்வ ஏவ யோனிஷு எஸ். பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்களை ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். ஏன்னா ஜடவாழ்வு என்னும் கடலில், ஜடவாழ்வுன்னு இதுதான் பௌதிக உலகம், இந்த மாதிரி எல்லாம் இருக்கிற வந்து பொறாமையோடும் கருணையின்றி இருக்கிறவளை என்ன பண்றேன்னா அந்த மாதிரி மனிதர்களை திரும்பி இந்த இதுலயே பிறந்துக்கோ, திரும்பி நீ பிறந்து வாழ்ந்துக்கோ. அப்ப பிறவிதான் இதுல கொடுத்துருக்க என்னது, அம்மாவோட பூம்புல இருக்கும் போதே ரொம்ப கஷ்டத்தை அனுபவிக்கிறதான் குழந்தை. இந்த பிரபு என்னடி பிரபுஜி வந்து அது நம்ம 18 days கிளாஸ் ஆயிடுச்சுனாக்கா உங்களுக்கு எல்லாம் அந்த மெசேஜ் எல்லாம் போடுறோம். அவர் வந்து இது ஸ்பிரிச்சுவாலிட்டி, சயின்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவல் அந்த மாதிரி ஒரு கிளாஸ் எல்லாம் எடுப்பார். அதெல்லாம் நீங்க அட்டென்ட் பண்ணலாம். அவர் இங்கிலீஷ்ல தான் எடுப்பார், இங்கிலீஷ் ஹிந்தி எல்லாம் இருக்கும். நமக்கு அதெல்லாம் லாங்குவேஜ் ப்ராப்ளம் வேண்டாம், ஏன்னா அவர் இதெல்லாம் காட்டுவார். இந்த இது என்னது அவர்னு இல்லை, வேற யாரெல்லாம் கூட எடுக்கிறாங்க, மோஸ்ட்லி அவர் தான் எடுக்கிறார். நான் சொல்றேன் இந்த குழந்தை எவ்வளவு கஷ்டப்படுது வயசுல. வீடியோ எடுத்திருக்காங்க, அந்த வீடியோ போடுறாரு, ஆனா நெட்ல எல்லாம் போட முடியாது, காப்பிரைட் இஷ்யூ ஆகும். அப்ப அதை பார்த்து அந்த குழந்தை வேர்ம்ஸ் எல்லாம் படிக்கிறதா, உள்ள இருக்கிற அம்மாவோட வயசுக்குள்ள நமக்கு உள்ள எல்லாம் நிறைய இருக்கு. மொத்தம் குப்பையும் நாத்தமும் பிடிச்சதுதான் நமக்குள்ள ஓடிட்டு இருக்கு. நம்ம மேலோட்டமா தான் எல்லாம் பவுடர் பூசிட்டு சென்ட் அடிச்சுட்டு உட்காந்துக்குமே தவிர உடல் இறந்து கொடுத்து அப்படின்னா அந்த உடல்ல நம்ம வச்சிருக்கவே மாட்டோம், எடுத்து போட்டுடுவோம். ஏன் இப்படி நாத்தம் பிடிச்ச அந்த இது அந்த குழந்தை அதுக்குள்ள உட்காந்துட்டு ஒரு கிருமி சின்ன சின்ன பூச்சி எல்லாம் கடிக்குமா, அதிகமா அந்த குழந்தைய இப்படியே உட்காந்து 9 மாசம் அந்த வயசுல இருந்து அப்படிதான் பிறக்கிறது. அப்புறம் ஆன்மீகத்தால் பார்த்தா அதுக்கு நினைவு இருக்கும், ஒரு அந்த ஜென்மத்தோட முன்னாடி ஜென்மத்துல நினைவு இருக்கும். பகவான் இப்படித்தானே கையை விட்டு இச்சுன்னு உட்காந்துருக்கும், மன்னிச்சுடு பகவானே, நான் திரும்பி ஒரு பிறவி எடுக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துடுச்சு, இனிமே இந்த ஜென்மத்தை நான் கண்டிப்பா உன்னை வந்து மறக்க மாட்டேன், என்னை வந்து நான் பிறக்கிறேன், என் வேற வழியிலேயே பிறந்து விடுறேன், எப்படியாவது இந்த வயசுல வெளியில வந்து விடுறேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு, பிறந்து நான் இன்னுமே நான் வந்து உங்களை நல்லா இது பண்றேன் அப்படின்னு. the moment it comes out என்ன ஆயிடுறது, முக்குணங்கள், இந்த மாயாதேவிகள் கொண்டு எல்லாம் மறந்து விடுறது. வயசுல இருக்க என்னெல்லாம் தாட்ஸ் வந்தது எல்லாம் மறந்து ரஜோகுணம் தமோகுணம் சப்தகுணத்துல மாட்டி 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 அப்ப நமக்கு நினைவுபடுத்துறதுக்கு தான் இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் இருக்கு. நீ உன்னோட எல்லாம் மறந்துட்டப்பா, திரும்பி எல்லாம் தெய்வீகத்துல பகவான் நம்பிக்கை எல்லாம் வச்சு தெய்வீகத்துல கொஞ்சம் முன்னேறப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் நடத்துறோம். ஸோ வி ஹேவ் டு ஃபாலோ. அதெல்லாம் நல்லா இருக்கும், நிறைய கிளாஸஸ் நடக்கிறது உங்களுக்கு எல்லாம் நாங்க இன்டிமேட் பண்றோம். குரூப்பை விட்டு போயிடா இருந்தா, ஏன்னா குரூப்ல விட்டு போயாச்சுன்னா அப்புறம் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வர உங்களுக்கு தெரிஞ்சா நாங்க வந்திருப்போம்னாக்கா குரூப்ல இருந்தாதான் தெரிய வரும். குரூப்ல நாங்க போட்டுட்டே இருக்கோம். நாங்க வந்து எங்க சைட்ல நாங்க குரூப்பை க்ளோஸ் பண்ணிடுவோம். இப்ப யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்தா அங்க இன்ஃபர்மேஷன் போட்டுட்டே இருக்கும். டெய்லி நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் போடுறாங்க பார்த்து நீங்க ஆல் கேன் ஜாயின். 18 days முடிஞ்சாச்சுன்னா ஒரு ஒண்ணா ஆரம்பிப்பாங்க. அப்ப என்னது, ஜடவாழ்வு என்னும் கடலை பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். வேற வழி இல்லை, உனக்கு வந்து இவ்வளவு பாவ செயல் பண்ணும்போது உனக்கு வந்து திரும்பி பிறக்க வச்சு விடுறேன், அசுர இனங்களுக்குள்ள நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். ஆசுரிம் யோனிமாபன்ன மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்த்யத மாம் கதிம். புத்தின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. ஏன்னா அவளுக்கு தான் பகவான் பேர்ல நம்பிக்கை இல்லை, அவதான் பகவான் இருக்கார். அதுக்கு வந்து ஒரு கோயில் போகவா இல்ல ஒரு மாதிரி கிளாஸஸ் எல்லாம் நடக்கிறது கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்காதான் அந்த மாதிரி பண்ணிதான் என்னைக்கும் இம்ப்ரூவ் ஆயிருப்பாங்க. அவங்க வந்து அதுல நம்பிக்கையும் இல்லை. அப்போ அசுரத்தனமான வாழ்க்கையில அவங்க இது மாதிரி இருக்கும்போது என்ன மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பார்கள் இத்தகையர்கள். அப்புறம் என்றுமே என்னை அடைய முடியாது, பகவானை அடைய முடியாது, இங்கேயே உட்காந்துருப்பார். அதனால அந்த ஸ்னேக்ஸ் அண்ட் லேடர்ஸ் குழந்தைகளுக்கு சொல்லும்போது திரும்பி திரும்பி இப்படி போவா, ஒரு பாம்பு கடிக்க திரும்பி விழுவா, திரும்பி எப்படி வேற ஒரு பாம்பு கடிக்க விழுவா, ஏணிப்படி ஏறு மேல ஏணின்னு கிடையாது, அவளுக்கு தெரியவே தெரியாது, அவளுக்கு அந்த வாய்ப்பே வராது. நம்மளாம் அப்படி இல்லை. இப்ப 98 போயிட்டோம், 99ல ஒரு பாம்பு இருக்கு. அந்த நம்ம இந்த இப்போ ஹியூமன் பர்த் எடுத்துட்டு இவ்வளவு எல்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணலன்னா 99 பாம்பு கடிச்சிடும், 5ல வந்து விழுவோம், திரும்பி ஈனப்பிறவியா பிறந்து ஏதோ ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ரொம்ப என்னது வட்டமான ஒரு பிறவி எடுத்து திரும்பி அங்கிருந்து திரும்பி ஏதோ ஒரு
ஏன்னா இதெல்லாம் கிராஸ் பண்ணும். நம்ம இதெல்லாம் கிராஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கோம். இப்ப ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கோம்னா டெஃபினட்டா வி ஹவ் கிராஸ்ட் எவ்ரிதிங். ஆனா இப்ப மேல வந்துட்டோமே, அடுத்தது 100க்கு தான் போகிறோம், கேரண்டி இல்ல. பக்கத்துல ஒரு நிக்கிறது, மலைப்பாம்பு நிக்கிறது நம்மள கவ்வி திரும்பி கீழே தள்ளறதுக்கு எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் இருக்கு நம்ம கீழே விழுறது. ஆனா பகவானை நம்பி நம்ம 100 இந்த 100க்கு போயிட்டோம்னா எனக்கு ஹோம் தான் எழுதிருக்கதுல. என்னது அது? பேக் டு காட் ஹெட், ஹோம் தான். பகவானுடைய உலகத்துக்கு போறதுக்கு தான் அது ஹோம்னு எழுதி. நம்ம அந்த மாதிரி நினைக்கலாம். we can compare ourselves that way. So நம்ம வந்து இதுல விடுபட்டு போறதுதான் நம்மளோட இலக்கே இருக்கணுமே தவிர திரும்பி திரும்பி இங்க விழுந்து இறந்து இந்த வியாதி ஓல்டேஜ் அது இந்த கலியுகம் இன்னும் முத்தின்னு வருது. எல்லாரும் சிலிண்டர் தூக்கி இப்பவே எல்லாரும் பாட்டில தூக்கி தான் போறோம் இல்லையா? யாராவது இது திருக்குழாயில இருந்துல இப்ப ஸ்டேஷன் ஊருக்கெல்லாம் போகும்போது சின்ன வயசுல சீன் பூஜா தூக்கின்னு போவாங்க. அதுலதான் தண்ணி எல்லாம் குடிச்சிருந்தோம். எங்க ஸ்டேஷன் வரும்போதெல்லாம் அடுத்தடுத்து இப்ப நரைச்சு அந்த மாதிரிதான் வந்து ஃபில் பண்ணி தான் குடிச்சிருந்தோம். இப்ப எல்லாரும் பிளாஸ்டிக் பாட்டில் இவ்வளவு அது வந்து இட் இஸ் நாட் குட் அப்படின்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் விடுறது இல்லை. இந்த தண்ணி வந்து அவ்வளவு இம்பியூர் ஆயிடுது. அதே போல அடுத்தது சிலிண்டர் மாட்டி நடக்கிற ஸ்டேஜ் வந்துடும். எல்லாம் வாவா உங்களுக்கு உயிரோட வாழணுமா, சுவாசம் பண்ணணுமா, சிலிண்டர் மாட்டிக்கோ நடா, அப்படிதான் நடக்க போகுது. வரும் இனிமே அடுத்த இதுதான் வரப்போறது. இதுக்கு பேட் இதுக்கு சொல்லல, ஏன்னா வேற வழி இல்லை. இவ்வளோ ஒரு ஒண்ணும் இல்ல, மரத்தெல்லாம் கட் பண்ணி எல்லாம் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. நமக்கு வேண்டாப்பா, நம்ம இதுல இருந்து விடுபட்டு வெளியில போறதுதான் பெஸ்ட். ஸோ வி ஹேவ் டு ட்ரெயின் ourselves to go up. பகவான்கிட்ட போகணும். அப்படிப்படியாக அவர் மிகவும் வெறுக்கத்தக்க வாய்வினங்களில் மூழ்கின்றனர். அடுத்தது வந்து திரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசனம் ஆத்மனः காம குரோதஸ்ததா லோபஸ் தஸ்மாத் ஏதத்ரயம் த்யஜேத். காமம், கோபம், பேராசை ஆகியவை நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள் ஆகும். இந்த 3 கதவுகள் என்னது? காமம், இந்த 3த்தையும் ஒழிக்கணும் டெஃபினட்டா. இல்லாட்டா இந்த 3 கேட்ஸ் நகரத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகள். காமம், கோபம், பேராசை இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். காமம் இருக்கா, எடுத்துக்கணும். கோபம் ஃபர்ஸ்ட், கோபம் தான் இருக்கும் எல்லாருக்கும். கொஞ்சம் ஒரு இது சரியில்லைன்னா ஃபர்ஸ்ட் கோபம். புரிஞ்சுக்க மாட்டான். வேற ஒரு சிச்சுவேஷன், அவன் ஏன் அந்த மாதிரி பண்ணியிருக்கான், ஏன் அந்த மாதிரி சொன்னான்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்க மாட்டான். ஃபர்ஸ்ட் கோபம், அப்புறம் சரி சரி நீ சொல்லு அப்படின்னு. ஏன்னா கோபத்தை காட்டிடும், கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் பேராசை, உன்கிட்ட மாத்திரம் இருக்கு என்கிட்ட இல்லையா. காமம், அதீத ஆசை, இதெல்லாம் 3ம் நம்ம வந்து துறந்தா அப்ப என்னாகும்? இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். ஸோ ஐ ஹோப் நம்ம 18 days கோர்ஸ் பண்றவங்க எல்லாருக்குமே அறிவு நல்லாவே வளர்ந்துருக்கும். இப்ப ஃபுல் ஆல்மோஸ்ட் 18 days கம்ப்ளீட் பண்றோம். நம்ம இது 3த்தையும் நம்ம வந்து விட்டுருவோம். எஸ், திரௌபதியை நோக்கி காமம். அதனால என்ன எடுத்து, ஆனா அவ நல்ல பக்தியா இருந்தாலும் கிருஷ்ணான்னு கூப்பிட்டா கிருஷ்ணா வந்துட்டார் காப்பாத்துறதுக்கு இல்லையா. ஆனா இவாளுக்கு என்ன இருந்தது? காமம் இருந்தது. அழிந்து போனார்கள். அதே போல என்னது? கோபம். கோபம் என்னது? பாண்டவர்கள் மீது கோபம். யாரு? கௌரவாஸ்கர். கௌரவர்கள் வந்து அடிக்கடி சண்டை நம்ம பார்த்தோம். ரிசல்ட் என்ன தெரியும், யார் ஜெயிச்சாங்க தெரியும். சோ அவர் கோபம் இருந்து அழிந்து போனார். அடுத்தது என்னது? பேராசை. ஹஸ்தினாபுர் ராஜ்யம் மீதான பேராசை. இந்த ராஜ்யம் நாங்க தான் வந்து ரூல் பண்ணோம், உங்களுக்கு எல்லாம் ஷேர் கிடையாது, இந்த மாதிரி சொல்லி அவ்வளவு பேராசை. இந்த ராஜ்யம் நாங்க தான் ரூல் பண்ணோம். அதுலயும் வந்து நஷ்டப்பட்டு போனாரு. சரி, தர்மக்ஷேத்ரா என்னும் குருக்ஷேத்திரத்தில் மகாபாரதத்தின் மிக கடுமையான போருக்கு வழிவகுத்தது. இந்த 3 குணங்கள் இருந்ததுனால்தான் இந்த மாதிரி போரே நடந்தது. அந்த 3 இருக்கலைனாக்கா அழகா போயிட்டு இருந்தது, நல்லாவே இதா இருக்கு. மேபி இட்ஸ் அ லெசன். ஏன் நம்ம எல்லாம் படிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஆயிருக்கும். அண்ட் நம்ம வி ஷுட் லேர்ன் தட். இந்த 3 நம்ம வச்சுக்க கூடாது. நிறைய திங்ஸ் லேர்ன் பண்ணலாம். லைஃப் மேனுவல் ஈஸியா கொடுத்துட்டாங்க. லைஃப் மேனுவல் இதை படிச்சா நம்ம எப்படி இருக்கலாம், வாழ்க்கையில எப்படி முன்னேறி போலாம்னு படிக்கலாம். ஏதேல் விமுக்த கௌந்தேய தமோத்வாரே ஸ்ரீபிர்நரஹ ஆசரத்யாத்மன ஸ்ரேயஸ் ததோ யாதி பராம் கதிம். குந்தின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன் உணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். இப்ப என்ன பண்ணுமா, இந்த நரக இதெல்லாம் ஓகே, நாங்க அதை க்ளோஸ் பண்றோம். அப்புறம் என்ன பண்ணோம்? ஸ்டார்ட் அக்செப்டிங் அ ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஆல்ரெடி நம்ம வந்துட்டோம், 18 days கோர்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்னா மாஸ்டர் ஒருத்தர் நின்று கைப்பிடிச்சுட்டு போனா அதெல்லாம் அவசியம் இல்லை. ISKCON is a big organization. அதுல வந்து நிறைய கிளாஸ் நடக்குது. உங்களுக்கு ISKCON மங்களூர்ல எங்கேயோ போயிட்டு நீங்க எல்லாம் பண்ணலாம், படிக்கலாம். என்ன ஃபீஸ் கேட்பாங்க, அதுதான். பெங்களூர்ல ஃபீஸ் கிடையாது. ஸோ நமக்கு வந்து இது ஆன்லைன் இருக்கு, ஈஸியா படிக்கலாம். கோவில்ல போய் பெங்களூர் போய் படிக்கணும்னா முடியாது, நமக்கு அதுவும் முடியாது. ஏதோ ஆன்லைன் டேட்டா தான் போகும், அதுக்கு மாத்திரம் அமௌண்ட் கொடுத்துட்டு நம்ம மட்டும் இதை படிக்கலாம். அப்ப அந்த மாதிரி படிக்கும்போது என்ன, இந்த 3த்தையும் மூடி ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அக்செப்டிங் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் த்ரூ ISKCON. ISKCON இது மாதிரிலாம் சொல்லி கொடுக்குறாங்க, படிக்கலாம். அப்புறம் மெதுவா ஸ்டடிங் ஆஃப் த வேதா. வேதம்னா என்னது?
பகவத்கீதா இஸ் சாராம்சம் ஆஃப் ஆல் த வேதாஸ். இருக்கிற வேதாத்தெல்லாம் சாரம் போட்டு நம்ம அதை ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல தான் பால் கறக்கும் நந்தனின் மைந்தன் இவர் கிருஷ்ணர் தான் அதெல்லாம் பால் மாதிரி கறக்குறாராம். பசு மாதிரி எல்லாத்தையும் ஒரு பசு வடிவுல போட்டு எல்லா உபனிஷதும் எல்லா வேதங்களையும் பசு வடிவத்துல போட்டு அது கறந்தா என்ன வரும்? பசுட்டேந்து பால் வரும். இதுல இருந்து பகவத்கீதா வந்து அதை ஃபர்ஸ்ட் குடிக்கும் கன்று யாரு? அர்ஜுனன் குடிக்கிறார். ஆனா அதுல இருந்து நமக்கு யாரு? நம்ம தான் அந்த அமிர்தத்தை பருகுறோம். இப்ப நமக்கும் இதெல்லாம் நல்ல பெனிஃபிட் கிடைக்கிறது. அப்போ ஸ்டடி ஆஃப் வேதாஸ். அதுக்குன்னு யஜுர்வேதம் கிளாஸ் போனேன், அந்த வேதம் அதெல்லாம் வேண்டாம். பகவத்கீதா இஸ் இட் செல்ஃப் இஸ் சாரம் இருக்கு அதுல. அது படிச்சா இப்போதைக்கு அது படிச்சா ஸ்டார்ட் வித். அப்புறம் ஆஸ்டாரிட்டி, நல்லா தபஸா இருக்கணும். எஸ் 18 days கோர்ஸ் கண்டிப்பா. இந்த 18 days கோர்ஸ் அன்டில் அன்லெஸ் நமக்கே முடியல, ஏதோ ஒரு சூழ்நிலை அப்படின்னா எஸ் முடியாதுதான். ஆனா ஒரு தீர்மானத்தோட திருட நிச்சயா சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி திருடமா நம்ம நிச்சயம் பண்ணி நம்ம ஆஸ்டாரிட்டி தபஸ் மாதிரிதான் 18 days கோர்ஸ் இஸ் தபஸ் தான். உங்களுக்கு மாத்திரம் இல்ல, எனக்கும் இவ்வளவோ தடங்கள் வரும். ஆனாலும் இல்ல என்ன இன்டர்நெட்டே ப்ராப்ளம் தரும். 2 மாசம் முன்னாடி அவ்வளவு கஷ்டப்படுத்துது. அதனால கிளாஸ் கேன்சல் ஆயிடுது. அப்ப நம்ம 18th day 19th 20th day அந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு. சோ அந்த மாதிரி எல்லாமே நமக்கு கேர்ஃபுல்லா இருக்கும். சென்ஸ் கண்ட்ரோல், புலன்களை அடக்குதல், ஸ்பிரிச்சுவல் பேசிக் தான் அந்த ஸ்டடி ஆஃப் வேதாஸ். ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் இன்னும் வளர்த்துக்கணும். அப்ப இது வந்து படிப்படியா போயிட்டு எங்க போவோம்? ஆன்மீக உலகத்தை அடைவோம், கிருஷ்ணரை அடைவோம். எஸ், கிருஷ்ணா. यशास्त्रविधिम् उत्सृज्य वर्तते कामकारतः न स सिद्धिम् अवाप्नोति न सुखम् न पराम् गतिम्. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. நான் நினைச்ச மாதிரி தான் நான் பண்ண போறேன், சாஸ்திரங்கள் என்ன கொடுத்துருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணலைன்னா அவன் அவனுடைய டிட்டோரியரேட் ஆயிக்கிறான். என்னெல்லாம் கொடுத்துருக்கு? இல்லிசிட் செக்ஸ், அதான் நம்ம அப்போ பார்த்தோம். இதுதான் கேம்பிளிங். இது எல்லாமே நம்ம அழிவு பாதையில தான் கொண்டு போவோம். மீட் ஈட்டிங், அந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிடுறவங்க, இன்டாக்சிகேஷன் கல் இது மாத்திரம் இல்ல, நம்ம எதுவுமே இன்டாக்சிகேஷன் தான் என்னது? அது குடிச்சா எனக்கு அப்பா நிம்மதி அப்படின்னா அப்போ நீ அது இன்டாக்சிகேஷன் தான். அது காப்பியா இருந்தாலும் சரி, டீயா இருந்தாலும் சரி. இல்ல அதெல்லாம் இல்ல, ஏதோ காப்பி கொடுத்தாங்க குடிச்சேன்னு டசன்ட் மேக் எனி டிஃபரன்ஸ், ஓகே நோ ப்ராப்ளம். ஆனா அந்த மாதிரி ஆகாது. காப்பில இருக்கு கஃபைன் ஒண்ணு கொடுத்துருக்காங்க, அது குடிச்சா நமக்கு ஒரு மாதிரி கிக் வரப்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு. என்னதான் காத்தால காப்பி வேணும், இல்ல தலை வெடிக்கிறது என்ன சொல்லுவாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அப்ப அந்த மாதிரி எது அந்த மாதிரி எல்லாம் சொல்றதோ, அது சிகரெட்டா இருக்கட்டும், கல்லா இருக்கட்டும், இல்ல காஃபி டீயா இருக்கட்டும், அந்த மாதிரி இதுல இருந்து நம்ம மெதுவா வெளியில வந்துடும். ஒரே நாள்ல இன்னைக்கே வெளியில வரணும்னா முடியாத காரியம். அப்போ 4 டைம் குடிச்சுட்டோமா அது 3 டைம் இருக்குங்க. அப்புறம் ஒரு வாரம் அப்புறம் 2 டைமா குறைக்கலாம். அப்புறம் 1 டைம் மெதுவா 4 நாளைக்கு ஒருக்கா குடிக்கிறது, ஒரு வாரத்துக்கு 1 அப்படி சொல்லி மெதுவா விட்டுடுவோம். நமக்கே எதுவும் பெருசா ஒன்றும் இது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காது. காப்பி ஒண்ணுதான் நான் சொல்லுவேன். இங்க மீட் ஈட்டிங் ஐ டோன்ட் நோ, அது மெதுவா நீங்க மெதுவா ஆரம்பிங்க. அப்புறம் வீட்டுக்காரங்களும் அவங்களுக்கு எல்லாம் போடணுமே அப்படின்னா அவங்களுக்கு பண்ணி போடலாம். நம்ம அதை டேஸ்ட் பண்ணாம நம்ம அதுல இருந்து விலகி இருக்கோம். ஏன்னா இதெல்லாம் ரஜோகுணம் தமோ குணத்தை தள்ளிடுங்க. சத்துவகுணத்துல சாப்பாடு தான் நம்ம சாப்பிடணும். இல்லிசிட் செக்ஸ் அது தெரிஞ்ச விஷயம் தாங்க. அதெல்லாம் அதான் இப்பதான் வியாதியே வரது. வேற என்ன, நம்ம அதெல்லாம் கண்ட இதெல்லாம் பண்றோம்னாக்கா வியாதி ஃபர்ஸ்ட் தொத்திடும். அப்புறம் அதுல இருந்து யாரும் விடுபடுறது, அப்புறம் செலவு அந்த மாதிரி தான். அப்புறம் கேம்பிளிங், பணத்தை வைத்து தான் முடியாது. அது மகாபாரதத்திலையும் பார்த்துருக்கோம். பணத்தை வச்சு நம்மள விரயம் பண்ணக்கூடாது. பகவான் தானே இல்லையா, கேம்பிளிங் எல்லாம் பண்ணக்கூடாது. அதுலயும் ஒரு பக்தர் சொன்னார், இது ஷேர் மார்க்கெட்ல அதெல்லாம் கேம்பிளிங் தானே. எஸ் கேம்பிளிங் தான், பட் அது ஷேர் மார்க்கெட் பண்ணதானே போட்டுருக்கு, அப்பதானே எக்கானமி எல்லாம் வளரும். அந்த லெவலுக்கு எல்லாம் எனக்கு அறிவில்லை பிரபுஜி. போட்டிருக்காங்க கேம்பிளிங், அது பண்ணக்கூடாதுன்னு பண்ணக்கூடாது விட்டுட்டு. எனக்கு தெரியாது அவ்வளவு, ஐ டோன்ட் ட்ரேட் இன் மார்க்கெட். சோ எனக்கு தெரியாது, அது ட்ரேடிங் எல்லாம் பண்ணதான் வேணும் அப்படின்னு இருக்கலாமா இருக்கும். இன்டெலெக்சுவல் பீப்புள் டாக்கிங் எனக்கு தெரியாது. போட்டிருக்கிறத நான் சொல்றேன். உங்களுக்கு பண்ணா அது ஒன்றும் தப்பு இல்லைன்னு பண்ணணும். இல்ல பணத்தாசைக்கு வேண்டி பண்ணல, ஆனா பண்ணணும். சரி அந்த மாதிரி எண்ணத்துல பண்ணுங்க. இப்ப காபி குடிக்கிறவனும் குடிச்சா நான் இருந்தா குடிக்கிறேன், தந்தா குடிக்கிறேன், இல்லையா எனக்கு ஒன்றும் தலையை வடிக்கல ஒண்ணு இல்லைன்னா அப்போ அந்த காபி டீ எல்லாம் ஒன்றும் பண்ணலன்னு தென் யூ கண்டினியூ. பட் காபி குடிச்சாதான் ஃப்ரெஷ்னஸ் வருது, இல்லாட்டா தலை வடிக்கும் அந்த மாதிரி இதுன்னா நம்ம வெளியில வரதான். இதெல்லாமே நமக்கு பாதகம், கீழ் நோக்கி நம்மளை தள்ளிடும். அதனால பக்குவத்தையோ சுகத்தையோ அவன் பரம இலக்கையோ அடைவதில்லை. யாரு? மனம் போன போக்கில் செயல்படுபவன். இதெல்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னா அவன் பரம பகவானை அடைய மாட்டான். தஸ்மா சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய
कार्य व्यवस्थितो ज्ञात्वा சாஸ்திரவிதானோக்தம் கர்ம கர்த்தும் விஹார்ஹசி. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால் ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். யாரு இந்த மாதிரி எல்லாம் படிக்கிறோமோ நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா கிளாரிட்டி வரும். ஒரே நாளைக்கு எல்லாம் தெரிய வராது. திரும்பி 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 கேட்க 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 அழகா நம்ம புரிஞ்சு வந்துடும். இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது. அப்புறம் படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகு சட்ட திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். நம்ம கரிக்குலமே அந்த மாதிரிதான் கொடுத்துருக்கான். ஈவன் பகவத்கீதா வேர்சஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்கான். இம்பார்ட்டன் தான் லெவல் 1லயே கொடுத்துருக்காங்க. லெவல் 2 போகும்போது இதை விட செலக்டட் மாத்திரம் இருக்காது, எல்லாமே டீப் ஸ்டடியா பண்ணுவோம், இன்னும் நல்லா புரியும். லெவல் 3ல நம்மளே அதெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணி இன்னும் நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நம்ம இன்னும் ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ் வந்துட்டா போல ஒரு ஃபீலிங் வரும். நமக்கு இப்ப வயசா எடுத்து, ஆனா இன்னும் அதெல்லாம் படிக்கும்போது கார்பரேட் லெவல்ல நம்ம வேலை பண்றா போல ஒரு ஃபீலிங் தான் வரும். நம்ம வேலை பண்ணிருக்கோமோ இல்லையோ, பட் அந்த ஒரு ஃபீல் வந்துடும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ நீங்க உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஸோ டோன்ட் லீவ். ஒரு பெட்டி இஷ்யூ, ஏதோ ஒரு சின்ன விஷயம் இருக்கும், அதெல்லாம் பெரிய விஷயப்படுத்தி அதனால நான் கிளாஸ் வரலாம் சொல்ல வேண்டாம். வரேன், எப்ப முடியறதோ வரேன், ஆனா ஐ வில் கண்டினியூ. வீட்டுல ஏதோ அசௌரியம் இருக்க, சரி அது அசௌரியம் முடியட்டும், அப்புறம் ஐ வில் கண்டினியூ. ஆனா நான் விட போறது இல்லை, இந்த பாதையை நான் ஏத்துக்க போறேன் அப்படின்னா பகவான் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாம் தடங்கள்லாம் நீக்கி பண்ணறதுக்கு இது அருள் பண்ணுவார். ஆயிடுத்து ஒரு மாதிரி ஸ்டோரி வந்து ஆயிடுத்து. ஒண்ணு தக்ஷ பிரஜாபதியோட ஸ்டோரி இருக்கு, சொல்லணுமா? ஓகே, சொல்லிட்டு 4 ஸ்லைட் தான். மகாராஜா தக்ஷ பிரஜாபதி தனது பெருமை, ஆணவம், கோபம், கடுமை மற்றும் அறியாமை காரணமாக சிவனை யாகத்துக்கு அழைக்கவில்லை. அவருடைய மகள், இது என்ன பேர் நான் மறந்து விட காத்தாலே ஐ ஃபர்காட் ஹர் நேம். சதி. இப்ப நினைவு வந்தது. அந்த காத்தால எனக்கு மறந்து போயிடுச்சு. அந்த டைம்ல குழந்தைகள் தான் சொல்லும்போது லேட்டும் ஆயிடுத்தா, இல்ல ஸ்கூல் வேற போனோம் பசங்களுக்கு. சதி தேவி அவ இவரோட பொண்ணுதான். சிவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஒத்த கால தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், இது இவருக்கு இஷ்டம் இருக்குல்ல. அப்ப இவர் என்ன யாகம் ஒரு நாளைக்கு என்ன இருக்குன்னா, அவர் வீட்டுல யாகம் யஜ்ஞம்ல பெரிய கிராண்டா எல்லாம் பண்ணும்போது எல்லாரையும் அழைத்தா. இவ சத்தியம் கூப்பிடல, சிவன் எல்லாம் கூப்பிடல. ஆனா சத்திக்கு தெரிய வந்துட்டோம், எல்லாரும் போறாங்க. எங்க போறாங்க கேட்டுன்னா, உங்க வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம், உங்க அப்பா பெரிய யாகம் பண்றாங்க, உனக்கு தெரியாதா அப்படின்னு. ஓஹோ அப்படியான. அப்ப சிவன் கேட்டு பாக்குறேன், நான் வேணா போட்டுமாங்க. அழையா விருந்தாலேயே போகாதே, அது உன்னோட வீடா இருந்தாலும் போகக்கூடாது. ஏதாவது படிக்கிறது நிறைய இருக்கு. நம்ம ஈச் ஸ்டோரி வில் டெல் அஸ். அதுல அப்படி எல்லாம் எங்காத்தான் நடக்காது, நான் இன்னைக்கு நடக்காது, நாளைக்கு நடக்கும். இந்த மாதிரி கண்டிப்பா நடக்கும். அதனால நம்ம அவாய்ட் பண்றது நல்லது. சோ இந்த மாதிரி போகாதே, அழையா விருந்தாளியே எல்லாம் போகக்கூடாது. கூப்பிட்டாதான் மரியாதைக்கு போகலாம் அப்படின்னு. இல்ல என்னன்னாலும் நான் என்னோட பிறந்தாம் தானே, நான் போறேன் அப்படின்னா என்ன மறந்துருப்பாங்க, என்ன கூப்பிடுறதுக்கு பொண்ணு தானே, நான் ரைட்ஃபுல்லி ஐ கேன் கோ அப்படின்னு போறேன். சரி உன்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டேன். அவ போறா. அங்க போய் பார்த்தோம்னா யாரும் கண்டுக்கல, வா சொல்லல, ஒண்ணும் பண்ணல. போய் கேட்கறேன், என்னாச்சு எல்லாரும் ஒரு மாதிரி இருக்கீங்க, இன்னும் பேசவும் யாரும் என்கிட்ட பேசுறதும் இல்ல, ஒண்ணும் இல்ல என்ன கேட்டோம்னா, இவரை ஒண்ணு கேட்கிறோம், நீ யார் வர சொன்னா? கூப்பிட்டேனா? கூப்பிடலையா? அப்ப நீயே இங்க வந்த? ஏன்னா அவருக்கு இன்டென்ஷனலி ஹஸ் நாட் கால். நீ வர வேண்டாம்னு சொல்லிட்டு தானே அவங்க கூப்பிடலையா, அப்ப ஏன் இங்க வந்திருக்காரு? கோவம் வந்துடுத்து அவளுக்கு. அந்த யாக குண்டத்திலேயே விழுந்து அவங்க இறந்து போயிடுறான். அப்புறம் அது தெரியும், யாக குண்டத்துல விழுந்து இறந்து போயிடுறா. அப்புறம் அது தெரிய வருது எனக்கு, சிவனுக்கு தெரிய வந்து. அப்பதான் அந்த தாண்டவம் ஆடுற அந்த ஒரு சீன் இருக்கு. சீன் தான் எனக்கு தாண்டவம் ஆடுறார் அவர் கோபத்துல. அப்புறம் நிறைய இருக்கு, அது ஒரு ஸ்டோரி அப்படியே போயிட்டே இருக்கும். ஆனா எங்கெல்லாம் போட்டு அதெல்லாம் வேற ஸ்டோரி. அப்ப இதனால இவரு மெயினா இதை பேஸ் பண்ணி நம்ம என்ன ஸ்டோரி பார்க்கணும். இவரை தெரிஞ்சு போயிட்டு, ஓஹோ என்னோட ஆணவம் காரணம் நான் இந்த மாதிரி பண்ணேன். இவர் கோவம் தலையை வெட்டிடுறார். சிவனுக்கு கோவம் தலையை வெட்டிடுறார். தென் he became அவரோட தப்பெல்லாம் உணர்ந்து விடுறார். ஓ நான் இந்த மாதிரி ஆணவத்தினால நான் இந்த மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்ணேன்னு மன்னிச்சு சொல்லணும். சரி எங்களோட ஆடோட தலையை வச்சு அவருக்கு ஒரு ஆட்டுத்தலை, தக்ஷ பிரஜாபதிக்கு ஒரு ஆட்டுத்தலை அது மாதிரி கிடைப்பது. சோ இந்த மாதிரி எல்லாம் ஏன் நடந்தது? ஆணவம் இதெல்லாம் இருக்கும். ஒரு ஸ்டோரியில இருந்து இதெல்லாம் ஒரு கட்டுக்கதைன்னு, சரி கதையாவே இருக்கட்டும், பட் மாரல் ஆஃப் த ஸ்டோரி நம்ம அதுதான் படிக்கணும். We are not concerned with another. எனக்கு நார்மலி ஸ்டோரி எல்லாம் வராது. ஐ டோன்ட் நோ ஹவு டு டெல் ஸ்டோரி. மெயினா கருத்து எடுத்துனா போதுமே. அப்ப அதுல யாரு எப்போ என்ன ஏதுன்னு பேரு ஒன்னும் நினைவு இருக்காது. அந்த மாரல் மாத்திரம் நம்ம வச்சுனா போதும். ஓகே, அப்ப நம்ம முடிச்சுட்டோம். இதுக்கு என்ன பார்த்தோம்னா, ஆழ்நிலை மற்றும் அசுர குணங்கள், தெய்வீக குவாலிட்டிஸும் அசுர குவாலிட்டிஸும் பார்த்தோம். நிறைய அசுர குவாலிட்டிஸ் தான் பார்த்தோம். ஏன்னா நிறைய இருக்கு, இன்னும் நிறைய இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா விட்டு எல்லாத்தையும் அழிச்சுலாம் விட முடியாது. பட் எவ்வளவு முடியுமோ அழிச்சுட்டோம்னாக்கா நல்ல சுத்த இதா இருந்தோம். நம்ம அசுரகுணம் இதெல்லாம் 7ல இருந்து 20 வரைக்கும் அசுரகுணம் எல்லாம் டீட்டெயிலா கொடுத்தாங்க. தேர்வு ஃபைனலி என்னது? மாரல் உச்ச இலக்கை நோக்கி தப்பித்தல். இங்கேருந்து நம்ம விடுபட்டு நம்ம கோலோக பிருந்தாவனம், கிருஷ்ணர் இருக்கிற உலகத்துக்கு தான் போகணும். அதுதான் நம்மளோட இலக்கு. அப்ப அதை நோக்கி நம்ம பயணம் செய்யணும்.